हरे कृष्णा बाकिलिश माताजी प्रेमा माताजी प्रणाम हरे कृष्णा हरे कृष्णा பிரணாம் டிவோட்டி மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ரொம்ப நல்ல விஷயம். இப்போ வந்து வேதவள்ளி மாதாஜி ஷேர் பண்ணாங்க. டிவி அப்படின்றது அவங்க வீட்டில் இல்லை அப்படின்னு. அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம வந்து இந்த லைஃப்பில் நம்ம வந்து டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்றது நம்மளுக்கு வந்து முக்கியமாக கேஜெட்ஸ் தான். பக்தியில் வரவிடாமல் பண்ணுறது அப்படின்றது நம்மளுக்கு முக்கியமாக இந்த கேஜெட்ஸ். அது வந்து நம்ம வாழ்க்கையில் மேக்ஸிமம் நம்ம குறைக்கணும். ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூக்கும் சரி, நம்ம மைண்ட் கண்ட்ரோலுக்கும் சரி, அது வந்துட்டு ரொம்ப அவசியம். அது ஹரே வந்துட்டு கிருஷ்ண மாதாஜி. நைட்ல நமக்கு டிஸ்டர்பன்ஸ் எது மாதாஜி? லைஃப்பில் வந்துட்டு முக்கியமாக கேஜெட்ஸ் மாத்தாச்சு இந்த காலத்தில். அதான் ஸ்பெல்லிங் தெரியல மாதாஜி. வாட் இஸ் தட் வேர்ட்? இது நம்ம டிவி இல்லை, இது மொபைலு, நெட்டு. ஓ, ஹரே கிருஷ்ணா. தெரியுமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஆனா அதே நம்ம சரியான பர்பஸ்க்கும் நம்ம வந்துட்டு கொண்டு வரணும். அந்த வகையில் நம்ம கொண்டு வர்றது நல்ல விஷயம். இப்போ நம்மளும் கேஜெட்ஸ் யூஸ் பண்றோம். மொபைல் லேப்டாப் யூஸ் பண்றோம். எதுக்காகன்னா நம்ம வந்து பகவத்கீதை லேர்ன் பண்றதுக்காக, கிளாஸஸ் அட்டன் பண்றதுக்கு. ஸோ அது கரெக்ட். அதாவது நம்ம வந்து ஆம், ஏற்கனவே படிச்சது தான் யுக்த வைராக்கியம். நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நம்ம வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல கொண்டு வரணும்னு. அந்த வகையில் டிவின்றது இருக்கு, லேப்டாப்ன்றது இருக்கு, இந்த விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னா அதே நம்ம கிருஷ்ணா ப்ளீஸ் கான்ஷியஸ்னஸ் கொண்டு எக்ஸ்கியூஸ் மீ வந்துட்டா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ப்ளீஸ் ஸ்பெல் த வேர்ட் கேச்சஸ். நான் கிளாஸ் முடிஞ்சு சொல்றேன் மாதாஜி. எனக்கு தெரியாது இப்ப. ஹரே கிருஷ்ணா. ஸ்பெல் த வேர்ட் ப்ளீஸ். ஓ, ஸ்பெல்லிங். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரி போல். ஓகே. நம்ம வந்து 18th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். மோட்ச சந்நியாச யோகம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். துறவரத்தின் முழுமை. 78 ஸ்லோகாஸ் இருக்கு. பெரிய சாப்டரு. செகண்ட் சாப்டர் வந்து பெருசு. அதுக்கப்புறம் 18th சாப்டர் பெருசு. சரிங்களா? பகவத்கீதையில் அதில் 72 ஸ்லோகா இல்லை 78 ஸ்லோகா நிறைய விஷயங்கள் இருக்கும். எப்படி வந்து செகண்ட் சாப்டர் வந்து பகவத்கீதையின் சாராம்சம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி 18 சாப்டர்லையும் பகவான் எல்லாமே இது வரைக்கும் என்னென்னலாம் நாலேஜ் கொடுத்தாங்களோ, என்னென்ன உபதேசங்கள் கொடுத்தாங்களோ அது அப்படியே நமக்கு ஒரு தடவை எல்லாத்தையும் கோட் பண்ணி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில் ரொம்ப நல்லபடியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். மோட்ச சந்நியாச யோகம் அப்படின்றது தான் துறவரத்தின் முழுமை அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். பகவானோட அனுகிரகத்தில், ஆச்சாரியர்களோட அனுகிரகத்தில், பரம்பரையோட அனுகிரகத்தில் நம்ம நல்லபடியாக லிசன் பண்ணுவோம், அப்சர்வ் பண்ணுவோம், லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு அந்த சக்தியை பகவான் நமக்கு கொடுக்கணும். இது வரைக்கும் கொடுத்த எல்லா அனுகிரகமுமே ரொம்ப உயர்ந்தது. இந்த மாதிரி நம்மளை வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் கொண்டு வர்றதே வந்துட்டு சோல்ஸை கொண்டு வர்றதே ஒரு பெரிய அனுகிரகம் அந்த சோல்ஸ்க்கு பகவான் பண்ணுறது. ஸோ அந்த வகையில் நமக்கு எல்லாருக்கும் அந்த அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கு. நான் இந்த விஷயம் சொல்ல விருப்பப்படுறேன். கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் என்ன அப்படின்னு கேட்டால் ஒன்று ஒன்று சொல்லுவோம். மந்திரம் ஜபம் பண்ணணும், டியூட்டிஸோட அசோசியேஷனில் இருக்கணும், பானபைட் பரம்பரா கிடைக்கணும் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட் என்ன அப்படின்னா நம்ம மைண்டு கண்ட்ரோலாக வச்சுக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மைண்டு கண்ட்ரோலாக இருந்தால் மட்டும்தான் இது எல்லாத்தையுமே நம்ம சேவையில் கொண்டு வர முடியும். கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் நம்ம ப்ராக்ரஸ் ஆக முடியும். ஸோ அதனால் நம்மக்கிட்ட என்ன விஷயங்கள்லாம் இருக்கோ அதை நம்ம என்ன பண்ணணும்னா பக்தியில் நம்ம கொண்டு வர்றதுன்றது தான் ஒரு ஹியூமன் லைஃப்பில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் அப்படின்னாலே மைண்டை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது, டிசிப்ளின்டு லைஃப்பை கொண்டு வர்றது. சரிங்களா? ஏன்னா டிசிப்ளின் இல்லாத லைஃப்ன்றது அனிமல்ஸ், பேர்ட்ஸ்லாம் கூட வச்சுருக்கோம். அதோட லைஃப்லாம் அப்படி தான் இருக்கும். அது மாதிரி கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் இல்லாத ஹியூமன் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கும் அது வந்துட்டு பசு பட்சி வாழ்க்கை மாதிரி தான் இருக்கும் இல்லையா? ஆனால் ஒரு ஹியூமன் லைஃப் எப்படி இருக்கணும் அப்படின்னா டிசிப்ளின்டாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கு நமக்கு வந்து கண்டிப்பாக என்ன வேணும் அப்படின்னா மைண்ட் கண்ட்ரோல்ன்றது வேணும். ஸோ அந்த மைண்ட் கண்ட்ரோல் இருந்தால் தான் நம்மளால் சாண்டிங் பண்ண முடியும், டிவோட்டிஸ் அசோசியேஷனில் நம்மளால் ரிலீஸ் பண்ண முடியும், நம்மளோட பரம்பரையை ஸ்வீகரிச்சிக்க முடியும் எல்லாமே. சரிங்களா? ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம 18th சாப்டர் நம்ம பார்க்க போகிறோம். துறவரத்தின் முழுமை அப்படின்றது நம்ம அத்தியாயத்தை பிரணதி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பிரணதி வாசிட்டீங்களா? வாசிக்கணுமா? இன்னும் இல்லை பிரபுஜி, இப்பதான் வாசிக்க போறோம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கட்டுமா? அவசியம் வாசிக்கட்டுமா? பிரபுஜி. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்ம பிரார்த்தனைகளை தெரிவிக்கலாம். ஆஃபர் பண்ணி கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாய்ஸ் கேட்கல பிரபுஜி. ஓகே. ஓம் அஞ்ஞான பிரகாசஸ்ய ஞானாஞ்சன சலாக்கயா சச்சுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை சுகுருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம்
स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदादि स्वपदान्तिकम् वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवं स श्रीरूपं साग्यराजं साइगण रघुनाथामिदं कंसजीवं सात्वैदं सावधूतं परिजनहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखां संस्था हे कृष्णा कर्म सिंधु दीनबंधु जगत्पदे गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्तुते शब्द कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणमाय हरिप्रिये वांति कल्पदर्श्य कृपा सिंधु विषय पतितानां पावनेभ्यो वैष्णवयो नमो नमः श्री कृष्ण सहित प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताई வாழ்க வளமுடன். ஹரி போல் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகாக நல்லபடியாக ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு, பரம்பரைக்கு ஆச்சாரியர்களுக்கு நம்ம பிரார்த்தனை நல்லபடியாக தெரிவிச்சிருக்கோம். நம்ம நல்லபடியாக பக்தியில் முன்னேற்றம் அடைய வைக்கணும் அப்படின்னு நம்ம நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிப்போம். சரிங்களா? 18வது அத்தியாயத்தில் வந்து 78 ஸ்லோகங்கள் இருக்குது. கர்மம் மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்தோமா கர்மயோகம் ஞானயோகம் அதை பற்றிலாம் சுருக்கமாக இப்போ முக்குணங்கள் பற்றி பகவான் குறிப்பிட்டிருப்பாங்க. செயல்படுபவர்கள்லேயே பக்குவமானவர் அப்படின்றவங்க யாருன்றதை பார்ப்போம். பகவானுக்கான அன்பு அப்படின்றத வந்துட்டு பார்ப்போம். இறுதி விளைவு என்ன கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த வகையில் கர்மம் மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கம் தான் 1லேருந்து 18 ஸ்லோகங்கள் வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஸ்லோகம் அர்ஜுனன் வந்து குறிப்பிடுறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே அப்படின்னு வந்து அர்ஜுனன் சொல்கிறாங்க. சரிங்களா? பகவத்கீதை நமக்காக சொன்னது. ஸோ மஸ்ட்டு ஆப்ஷன் கிடையாது, உயிர் மூச்சு மாதிரி நமக்கு. இதில் உள்ள விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் பத்தாது, லைஃப்பில் நம்ம கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். குக் பண்ணி வச்சுட்டு சாப்பிடாம இருந்தால் வேஸ்ட்டு, படிச்சுட்டு வேலைக்கு போகாமல் இருந்தால் வேஸ்ட்டு இல்லைங்களா? பொதுவாக ஒரு மெட்டீரியல் லைஃப்பில் அது மாதிரி பகவத்கீதை தெரிஞ்சுக்கிட்டோம், அதை ஃபாலோ பண்ணல அப்படின்னா அதுவுமே வேஸ்ட்டு. ஏன்னா அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணால் தான் அதோட பலனை நம்மளால் எடுக்க முடியும். அப்போ அந்த பலனை எடுக்கணும் அப்படின்றது பகவான் மேலே நம்மளுக்கு பக்தின்றது நம்மளுக்கு அமையணும். அந்த மாதிரி பக்தி வந்தால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்மளோட சுப்ரீம் பர்சனாலிட்டி காடை ப்ளீஸ் பண்ண முடியும். நம்ம வந்து இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் நம்ம வெளியில் வர முடியும். நம்மளோட ஒரிஜினலான இந்த நித்தியமான நிலை என்ன அப்படின்னா, சோலுக்கு வந்து ஜீவேர சொருப்புகை கிருஷ்ணர் நித்தியதாஸ், பகவானுக்கு நித்திய கைங்கரியம் பண்ணுறது தான் ஆத்மாவோட நிலை. அந்த நிலையை நம்ம அடைய முடியும். சரிங்களா? ஸோ அதனால் பகவத்கீதை நம்ம லேர்ன் பண்ணுறோம் அப்படின்னா அதை நம்ம உபதேசத்தை அந்த உத்தம ஸ்லோகங்கள் நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணணும். எப்படி ஃபாலோ பண்ணணும்னு தெரியல அப்படின்னா, பானிஃபைட் பரம்பராவில் வர குருவோட கைடன்ஸில் நம்ம பண்ணணும். 16 ரவுண்ட் சாண்டிங் ஃபார் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ், அவ்வளோதான். சரிங்களா? ஃபார் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்மளை பாவம் பண்ணாமல் வச்சுக்கும். அதுக்கப்புறம் 16 ரவுண்ட் சாண்டிங் நம்மளை பக்தியில் ப்ராக்ரஸ் பண்ண வைக்கும். ஸோ இதை நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வைஷ்ணவ சேவா, பகவானுக்கான சேவா, இதெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்மளால் என்ன பண்ண முடியும், இந்த பேர்த்லேயே பகவானை அடைய முடியும். எவ்வளோ ஈஸியானது இல்லையா? தவம் பண்ணணும், யாகம் பண்ணணும், டெம்பிள் வர்ஷிப் மாதிரி வீட்டில் பண்ணணும்னு சொல்லலையே மற்ற யுகம் மாதிரி. சாண்டிங் பண்ணுங்க, அவ்வளோதான் பகவான் நமக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா? நாம சங்கீர்த்தனம் சத்தத்தம் கீர்த்த என் தோமாம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம் பகவத்கீதையில். ஸோ அந்த வகையில் நம்ம என்ன பண்ணணும், நல்ல நாம சங்கீர்த்தனம் பண்ணி நம்ம பகவானை நினச்சி நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து நம்ம பகவானை அடையணும். அதுதான் இந்த வாழ்க்கையோட அல்டிமேட் கோல் நமக்கு. சரிங்களா? இது வந்து இந்த விஷயம், இந்த ரகசியம் தெரிஞ்சதுக்கே நம்ம பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதனால நம்ம வந்து இது வரைக்கும் பகவான் நமக்கு கொடுத்தது எல்லாமே ரொம்ப உயர்ந்த அனுகிரகம். கண்டிப்பாக நம்ம வந்து லைஃப்பில் ஆப்ஷனாக வச்சோம் அப்படின்னா சிரமம் யாருக்குன்னா நமக்கு தான். மறுபடியும் இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிளில் ஒரு ட்ரெயின் ஜேர்னியில் ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டு வாழ்க்கையில் தப்பும் தவறுமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அனிமல் லைஃப் மாதிரி வாழ்ந்து மறுபடியும் அந்த மாதிரி ஒரு சிரமத்தில் இருக்கிறத விட நம்ம என்ன பண்ண, நித்தியமான பகவானுக்கு அழகாக நம்ம சேவை பண்ணுற அந்த ஒரு பொசிஷனுக்கு நம்மளை உயர்த்திக்கணும். சரிங்களா? ஸோ அதனால் பகவத்கீதையை நம்ம என்ன பண்ணணும், உள்வாங்கி அப்ளை பண்ணணும் லைஃப்பில். இங்கே வந்து அர்ஜுனன் வந்து நமக்கு அழகாக கேட்குறாங்க. அவங்க கொஷின் அவங்களுக்காக கேட்கல, நமக்காக. பகவத்கீதையை நம்ம வாசிக்கும் போதே நம்ம என்ன பண்ணணும்னா, எனக்காக என் மேலே அளவு கடந்த அதாவது அதிகமான அன்பு வச்சு பகவான் என்ன பண்ணியிருக்காங்க,
எனக்கு உபதேசம் கொடுத்துருக்காங்களே, எனக்காக கொடுத்ததாச்சே, நல்ல வேளை நமக்கு அது தெரிஞ்சுது. அது தெரியாமலே எல்லாரும் என்ன பண்றாங்க, இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்காம இருக்காங்க. தெரிஞ்சுக்கிட்டாலும் அத பத்தி மைண்ட் பண்ணாம இருக்காங்க. நமக்கு அந்த நிலை குடுக்காம, நம்மள வந்து இந்த மாரி நடக்குது, இங்க வந்து தெரிஞ்சுக்கோ அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு பக்குவத்த குடுத்தாங்களே, அதே பகவான் நம்மள பக்தி பண்ணி அவங்கள அடையறதுக்கான பக்குவத்தையும் குடுக்கணும். சரிங்களா? ஸோ அந்த வகையில அர்ஜுனன் கொஸ்டின் கேட்கறதுன்றது நமக்காக தான். நமக்காக. பகவான் உபதேசம் பண்றது நமக்காக. சரிங்களா? அர்ஜுனன் கேட்குறாங்க, தியாகம்னா என்ன? சந்நியாசம்னா என்ன? அத வந்து எனக்கு நீங்க அ உ உபதேசம் குடுங்க, விளக்கம் குடுங்க அப்படின்றத கேட்குறாங்க. இந்த கேசி அசுரனேன்னு பகவான் வந்து சொல்றாங்க. எதனால அப்படின்னா, இந்த கேசின்ற அசுரன் அழிச்ச மாரி என்கிட்ட இருக்கிற இந்த சந்தேகம் அப்படின்றத அழிச்சு எனக்கு ஞானத்த குடுங்க அப்படின்றத கேட்குறாங்கன்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். நம்ம கிருஷ்ணா. சரிங்களா? நம்ம கிட்ட பேசுறாங்க. ஆசையா. ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம். சரிங்களா? இந்த ஜட உலக ஆசைகள்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி செயல்கள், பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள் இருக்கு இல்லையா? அதுலேருந்து வெளியில வருதுன்றது சந்நியாசம். ஆ, ஆனால் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பது தியாகம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். செயலையே துறக்கிறதுன்றது சந்நியாசம். சரிங்களா? ஜட உலக செயல்களே. நான் செயல் பண்ணுவேன். ஆனா, அது பலன நான் துறக்கிறேன் அப்படின்றது வந்து தியாகம். இப்ப அர்ஜுனன் இருக்காங்க. நான் வந்து போரே பண்ணல. சந்நியாசம் வாங்கிட்டு போறேன்னு சொன்னாங்க. சரியா? எனக்கு விருப்பம் இல்ல போர்லன்னு. அது வந்து அந்த மாரி செயலையே விட்டுட்டு வேண்டாம் அப்படின்ட்டு போறது வந்து சந்நியாசம். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க? பகவத்கீதை பகவான்ட்டேருந்து உபதேசம் கேட்டதுக்கப்புறம் செயல் பண்றாங்க. ஆனா, அதோட பலன் எதிர்பார்க்கல. அது தியாகம். சரிங்களா? அதுதான் நம்ம வந்து இங்க பார்க்கறது. எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி ஒரு நிமிஷம். அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம், தவம் இந்த செயல்களை வந்து என்னைக்கும் கைவிடக்கூடாது அப்படின்னு சாதுக்கள் சொல்றாங்க. இப்ப என்ன அப்படின்னா, செயல் எல்லாத்தையுமே விட்டுறலாமா? அப்படின்னா, அது ஒரு சிலவங்க சொல்றாங்க. எல்லாத்தையும் ஜட உலக செயல்கள்லாம் விட்டுறணும் அப்படின்னு. அது ஒரு சிலவங்களோட கருத்தா இருக்கு. ஆனா, ஆ நம்ம நேத்துக்கு அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா? என்ன மாரி வழிபாடு, என்ன மாரி தியாகம், சாரி தவம், என்ன மாரி தானம், என்ன மாரி யாகம் பண்ணணும் நம்ம படிச்சோமா நேத்திக்கு அத்தியாயத்துல? ஸோ அந்த மாரி அந்த தானம், தவம் இதெல்லாம் வந்துட்டு என்னைக்குமே யாருமே துறக்கவே கூடாது. அத கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அப்படின்றதையும் சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா, பரதர்கள் சிறந்தவனே, தியாகத்தை பற்றிய எனது முடிவை தற்போது கேள். மனிதர்களில் புலி போன்றவனே, சாஸ்திரங்களில் 3 விதமான தியாகம் அறிவிக்கப்பட்டுள்ளன. அப்படின்றத பகவான் வந்து இங்க நம்மளுக்கு குறிப்பிடுறாங்க. இதுல வந்து நம்ம வந்து தியாகத்த பத்தி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? யாகம், தானம், தவம். இது 3 நேத்துக்கு நம்ம படிச்சது. யாகம், தானம், தவம். இந்த செயல்கள வந்து என்னைக்குமே துறக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. எதனால இத நம்ம செய்யணும் அப்படின்னா, இதெல்லாம் செய்றதுனால நம்மளுக்கு என்ன ஆகும்னா, பியூரிஃபிகேஷன் ஆகும். நம்ம வந்து யாகம், தானம், தவம்லாம் செய்ய செய்ய நம்மகிட்ட அந்த பாபங்கள், அந்த இம்பயஸ் ஆக்டிவிட்டீஸ் குறைஞ்சு நம்ம என்ன ஆகுறோம்? பியூர் ஆகுறோம். சரிங்களா? ஸோ, அதனால இத வந்து நம்ம அவசியம் செய்யணும். என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகிய மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஒண்ணு பயஸ் ஆக்டிவிட்டீஸ்ல நம்மள ஈடுபடுத்திப்போம். யாகம், தானம், தவம் செய்றவங்கலாம் என்ன பண்ணுவாங்க? நல்ல நல்ல செயல்கள்ல தான் ஈடுபடுவாங்க இல்லையா? தானம் பண்றவங்க, யாகம் பண்றவங்கலாம். ஸோ, அந்த வகையில நம்மள அது என்ன பண்ணுதுன்னா, நம்மள பியூரிஃபை பண்ணுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ, அதனால இது 3த்தையும் என்னைக்குமே நம்ம கைவிடக்கூடாது. ஆனா எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து சாத்வீக முறையில பண்ணணும். நம்ம நேத்துக்கு அத்தியாயத்துல பார்த்தோம். சாத்வீக குணத்திலேருந்து யாகம் பண்ணா எப்படி பண்ணுவாங்க? தானம் பண்ணா எப்படி பண்ணுவாங்க? தவம் பண்ணா எப்படி பண்ணுவாங்கன்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில இருக்கணும் அந்த 3 விஷயமும். அப்ப நம்மள அது பியூரிஃபை பண்ணும். இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். சாத்வீக குணத்தில. இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். சாஸ்திர முறைப்படி கடமையா, பலனை எதிர்பார்க்காம இந்த 3 விஷயத்தையும் நம்ம வாழ்க்கையில அவசியம் நம்ம பண்ணணும். அப்படின்றத பகவான் வந்து அழகா சொல்றாங்க. இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? விதிக்கப்பட்ட கடமைகளை என்றுமே துறக்கக்கூடாது. ஆன்மீகம் அப்படின்னா எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம விலகி போயிடுவோம் அப்படின்ற ஒரு ஒரு சாதாரணமா ஒரு எண்ணம் வந்து உலகத்துல பரவி இருக்கு. ஆன்மீகத்துல இருக்காங்களா? அவங்க ஜட உலகத்துல எதுவுமே இல்லப்பா. அவங்க வந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு. அப்படி இல்ல. ஆன்மீகத்துல பகவான் வந்து பகவத்கீதையை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க என்ன தெரிஞ்சுப்பாங்கன்னா, நம்ப நம்ம கடமைய செய்யணும். அர்ஜுனன நீ போர் பண்ணு அப்படின்னு தான் சொல்றாங்க. நம்மளும் என்ன சொல்றாங்க? உன்னோட கடமைய செய். உனக்கான ஃபேமிலி இருக்கா? உனக்கான இது கடமை இருக்கா? அதெல்லாம் கரெக்ட்டா பண்ணு. ஆனா,
பலனில் எதிர்பார்க்காம பற்றுதல் இல்லாமல் ஒரு கடமையாக நிமித்த மாத்திரம் அப்படின்னு பகவான் சொல்லியிருந்தாங்க இல்லையா, கருவியாக தான் நம்ம இருக்கோம். எல்லாமே பகவானோடது, நம்மளையும் சேர்த்து நம்ம ஃபேமிலியும் சேர்த்து எல்லாமே பகவானோடது தான். அப்படி இருக்கும்போது நான் எனதுன்னு ஒரு பற்றுதலோட அகங்காரத்தோட பகவானை விட்டுட்டு செய்கிறது தான் தவறு. எல்லாமே பகவானோடதுன்னும் போது நம்ம கருவியாக இருந்து நம்ம நம்ம லைஃப்பை நம்ம வாழணும். அப்போ பற்றுதலும் இல்லாமல் இருக்கணும், பலனையும் எதிர்பார்க்கக்கூடாது. சரிங்களா? அந்த வகையில் ஆனால் தூய்மையான அன்பு இருக்கணும், கேரிங் இருக்கணும், ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யணும், அதெல்லாம் இருக்கணும். ஆனால் பற்றுதலும் பற்றுதல் இருக்கக்கூடாது, பலனை எதிர்பார்த்து நம்ம எதையும் செய்யக்கூடாது. ஏன்னா எல்லாமே பகவான்து. நம்ம ஒரு கருவி. அவ்வளோதான். சரிங்களா? அத நம்ம எப்பயுமே நம்ம மனசுல நம்ம நிலைநிறுத்திக்கணும். நல்லா ஸ்ட்ராங்கா. எந்த இடத்துல நான் எனது அப்படின்னு தோணுதோ, அந்த இடத்துல நம்ம நம்ம கருவி தான். பகவான் தான் எல்லாத்துக்கும் உரிமையாளர். நம்ம எல்லாத்தையும் நம்மளையும் சேர்த்து பகவானோட பக்தியில கொண்டு வரணும். அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் நம்மகிட்ட என்னைக்குமே இருக்கணும். அப்ப விதிக்கப்பட்ட கடமைகளை என்றுமே துறக்கக்கூடாது. அத நம்ம கரெக்ட்டா செய்யணும். மயக்கத்தினால் ஒருவன் தன்னுடைய கடமைகளை துறந்தால், அது மயக்கம். அதாவது அறியாமைன்னு அர்த்தம். நாலேட்ஜ் இல்லாம இருக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? கடமையை துறக்கிறது அப்படின்னு. அத்தகைய துறவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. பகவான் எவ்வளோ அழகா சொல்றாங்க பாருங்க. நம்ம கடமையிலேருந்து விலகி நம்ம போறோம் அப்படின்னா, அது என்ன ஆகுது? அது தமோ குணம் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. நம்ம கடமையை நம்ம நல்லபடியா செய்யணும். ஆனா எப்படி செய்யணும்? பற்றுதல் இல்லாம, பலனை எதிர்பார்க்காம. என்று அ தொல்லை நிறைந்ததா கருதியோ, அதாவது அந்த செயல் நம்ம கடமை தொல்லையா இருக்கு அப்படின்னு நினைச்சோம். உடல் அசௌகரியத்திற்காக பயத்தினாலோ, சிலவங்க ஆம், பயம் இருக்கும் இல்லையா? உடல் சரீரம் ஒத்துழைக்காது. விதிக்கப்பட்ட கடமைகளை துறப்பவன். சரிங்களா? நம்மளோட கடமை ஃபர்ஸ்ட் கடமை என்ன நமக்கு? வெறும் ஃபேமிலிய பார்த்துக்கிறதானா? இல்ல. ஃபர்ஸ்ட் கடமை நம்மளுக்கு பகவானுக்கு பக்தி பண்றது. சரிங்களா? அதுக்கப்புறம் பக்தினா என்னன்னு மறுபடியும் நம்ம கேட்கக்கூடாது. ஏன்னா அதான் நம்ம பார்த்தாச்சு. 9 வகையான டிவோஷனல் சர்வீஸ் கேட்கறது, சொல்றது, மனசுல நினைச்சுக்கிறது, பாத சேவனம் பண்றது அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாரி 16 ரவுண்ட் சாண்டிங் நம்ம இப்ப பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதெல்லாம் தான் பக்தி செயல்கள் நம்ம ஈடுபடுத்திக்கோம். இந்த பக்தி செயல்கள்லயே கூடவே நம்ம என்ன பண்றோம்? நம்மளோட ஃபேமிலி, நம்ம சொசைட்டி, கண்ட்ரி இதெல்லாம் இருக்கு இல்லையா? நம்ம எங்க இருக்கோமோ அதுக்கான கடமையும் நம்ம கரெக்ட்டா நம்ம செஞ்சுர்றோம். அது பட்டுதல் இல்லாம பலன் எதிர்பார்க்காம. சரிங்களா? ஸோ அந்த வகையில. ஆனா என்று அதாவது தொல்லை நிறைந்தவையோ, இந்த பக்தி மார்க்கமான செயலோ, இல்ல வேற விஷயங்களோ, தொல்லை நிறைந்தது, இல்ல உடல் ஒத்துழைக்கல அப்படின்னோ நம்ம நம்மளோட விதிக்கப்பட்ட கடமையை நம்ம என்னைக்கும் துறக்கக்கூடாது. அப்படி தொடர்ந்தா அது ரஜோகுணத்தில் துறப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத பார்க்கணும். சரிங்களா? அத்தகு செயல் துறவின் பலனை ஒருபோதும் வழங்க இயலாது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம நினைப்போம், என்னால இந்த பக்தி சேவை செய்ய முடியுமா அப்படின்னு. இப்போ 16 ரவுண்ட் சாண்டிங் பண்ண முடியுமா? நமக்கு நேரம் இருக்குமா? அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா காலம் யாரு? பகவான். இல்லைங்களா? கிருஷ்ணா தானே டைமு. காலமா இருக்காங்க நம்ம பார்க்குறோம். நம்ம சாண்டிங் பண்ணும்போது பகவான் அவங்கள எக்ஸ்பேண்ட் பண்ணிப்பாங்க. நம்ம பக்தி சேவை பண்ண வரும்போது, நம்மளுக்கு நெறைய டைம் கிடைக்கும். 1 ரவுண்டு, 2 ரவுண்ட் சாண்டிங் பண்றதே நம்மளுக்கு டைம் இருக்குமான்னு தெரியாது. வந்தவங்கலாம் இப்ப 16 ரவுண்ட்ஸ், 32 ரவுண்ட்ஸ்ன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப எப்படி அது முடியுது? நம்மளோட அந்த டிசையர் நம்ம அந்த டிட்டர்மினேஷனோட இருந்தோம் அப்படின்னா, கண்டிப்பா பகவான் என்ன பண்ணுவாங்க? அதுக்கான அனுகூலங்கள நல்லபடியா குடுப்பாங்க. நான் சாண்டிங் பண்ணுவேன். நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்றது நம்ம ஸ்திரமா இருந்தோம்னா, அதுக்கேத்த அனைத்து அனுகூலங்களும் ஏன்னா பகவான் 4த் சாப்டர்ல சொல்றாங்க. யார் என்கிட்ட எந்த விதத்துல சரணாகதி பண்றாங்களோ, அவங்களுக்கு ஏத்த மாரி நான் அனுகிரகம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம எவ்வளோ டிட்டர்மினன்ட்டா, டிசைரோட நம்ம பகவான்ட்ட நம்ம பக்தியில ஈடுபடுறோமோ, அந்த அளவுக்கு பகவானோட அனுகிரகம்ன்றது நமக்கு நல்லபடியா கிடைக்கும். கிருஷ்ணன் நம்ம கூட இருக்கிறத நம்மளால உணர முடியும். சரிங்களா? அவங்க நம்ம கூடவே இருக்கிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஸோ அந்த வகையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்திய நம்ம என்னைக்கும் இந்த இந்த காரணங்களால என்னால பண்ண முடியல அப்படின்னு நம்ம என்னைக்குமே சொல்லவே கூடாது. நான் செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோட ஒரு ஸ்திரமா செஞ்சோம் அப்படின்னா, கண்டிப்பா பகவானோட அனுகிரகத்துல அத நம்ம நல்லபடியா நம்மளால பண்ண முடியும். சரிங்களா? ஸோ ஒருவன் தனது விதிக்கப்பட்ட கடமையை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக செய்து, பௌதிக சங்கத்தையும் பலனுக்கான பற்றுதலையும் முழுமையாக துறக்கும்போது, அவனது துறவு சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். இப்ப துறவுன்றது 3 வகையில பகவான் நமக்கு உபதேசம் குடுத்துருக்காங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் வேணான்னு விட்டுட்டு போயிடுறது. ரஜோகுணத்துல உள்ளவங்க இந்த அசௌகரியம்லாம் காரணம் காமிச்சு செய்யாம இருக்கிறது. அதே சாத்விக குணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஒரு நிலையிலயும் அவங்க பக்தி அப்படின்றத நல்லபடியா பண்ணுவாங்க. பற்றுதல் இல்லாம, கடமைக்காக சரிங்களா? பௌதீக விஷயத்துலேருந்து விலகி,
அவங்க வந்து பண்ணுவாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதான் நம்ம பார்த்தது. சத்துவகுணத்தில் புத்தி அஹ், சத்துவகுணத்தில் புத்திசாலி செயல்களை மங்களமான கொள்வதும் நிலை பெற்றிருக்கும் துறவிகள் அமங்கலமான வெறுப்பு ஓகே மங்களம் அமங்கலம் அப்படின்றது வந்துட்டு இதில் கிடையாது. சரிங்களா? கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஏன்னா பகவான்னாலே மங்களம் தான் எல்லாமே. சரிங்களா? அவங்க வந்து அந்த நெகட்டிவிட்டி இந்த அமங்கலம் இந்த மாதிரி விஷயங்கள் அதில் இருக்கவே இருக்காது. இந்த டைமில் நம்ம பார்க்க வேணாம். சாண்டிங் பண்ணும்போது நான் ராகு காலத்தில் பண்ணக்கூடாது, நான் யமகண்டத்தில் அப்படிலாம் கிடையாது. எந்நேரத்துலையும் சாண்டிங் பண்ணணும், நம்ம எந்நேரத்துலையும் பக்தி பண்ணணும். இதில் வந்து மங்களம் அமங்கலம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? உடலை உடையவன் எல்லா செயல்களையும் துறப்பது அசாத்தியம். இப்போ நம்மளால் இது நம்ம தேர்ட் சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். நம்ம வந்து செயல்கள்லாம் விட்டுட்டு நம்மளால் இருக்க முடியுமானா கிடையாது. நம்ம பேசிக்காக சரீரத்தை பாதுகாத்துக்கிறதுக்காக நம்மளுக்கு என்ன வேணும்? உண்ண உடுக்கோடு இருக்க இடம். அதுக்காக நம்ம செயல்கள் பண்ணுவோம். யாரையாவது ஒருத்தவங்கள போய் செயல் எதுவும் பண்ணாம இரு அப்படின்னா முடியுமானா முடியாது. பசிக்குமே, சாப்பாடு வேணுமே. அப்ப அதுக்காகவது ஏதாவது செயல் செய்யணும் இல்லையா நம்ப? ஸோ அந்த வகையில எல்லா செயலையும் வந்துட்டு துறந்து ஒரு உடல் உடைய ஆத்மா. சரீரம் நமக்கு சரீரம் இருக்கு. அதுக்கான விஷயமாவது நம்ம செய்யணும்ல. அப்ப அதுக்காகயாவது ஏதாவது செயல் செய்வோம்ல. அப்ப முழுசா செயலை நம்மளால துறந்து இருக்க முடியுமானா அசாத்தியம் அப்படின்னு பகவான் அழகா சொல்றாங்க. பலன்களை உண்மையான துறவி துறவு. சரிங்களா? பலன்களை துறப்பதே வந்து உண்மையான துறவு. உண்மையில் ஆனால் செயலின் செயலை துறப்பது அப்படின்றது கிடையாது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா எல்லா செயலின் பலன்களை தான் நம்ம துறக்கணும். செயலை நம்ம என்றைக்கும் துறக்கக்கூடாது. அதாவது அதுலேருந்து விலகக்கூடாதுன்றதை பார்க்குறோம். இவ்வாறு தியாகம் செய்யாதவர்கள் தங்களது மரணத்திற்கு பின் விருப்பும் விரும்புபவை விரும்பாதவை இரண்டும் கலந்தவை என 3 விதமான கர்ம விளைவுகளை சேகரித்துக் கொள்கின்றனர். இப்போ நம்ம இந்த மாதிரி பகவான் சொன்ன மாதிரி பலனை எதிர்பார்க்காம பற்றுதல் இல்லாமல் நம்ம செயல்களை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து பலனை எதிர்பார்த்து பற்றுதலோடு நம்ம செயல்கள் செஞ்சோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா மரணத்தின் போது நம்ம என்ன கேரி பண்ணுறோம்? நம்ம நம்ம மரணத்தின் போது நம்ம கொண்டு போக போகிறது கர்ம பலன் தான். வேற எதுவும் நம்ம சேகரிக்க போகிறதில்ல. சரிங்களா? நம்ம எடுத்துகிட்டு போகிறதுன்றது கர்ம பலன் தான். ஸோ அப்போ அதை நம்ம வந்துட்டு கரெக்டாக நம்ம பேக் பண்ணிக்கணும். நம்ம பக்தி சேவையாக நம்ம பேக் பண்ணணும். அதுதான் நம்மளுக்கு தெரிய வேண்டிய விஷயம். ஆனால் இப்போ இந்த மாதிரி பகவான் சொன்ன மாதிரி செயல்கள் அகர்மா அதில் பக்தியில் ஈடுபடாமல் இருக்கும்போது மரணத்தின் பின்பு விரும்புபவை விரும்பாதவை இரண்டும் கலந்தவை என்று 3 விதமான கர்ம விளைவுகளை சேகரித்துக் கொள்கின்றனர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் அத்தகைய இன்ப துன்பத்திற்கான பலன்கள் சன்னியாசிகளுக்கு கிடையாது. ஆனால் யார் ஒருத்தவங்க பற்றுதல் இல்லாமல் பலன் எதிர்பார்க்காம செயல்கள் செய்கிறாங்களோ அந்த மாதிரி கர்ம பலன் இன்ப துன்பம் அது கலந்த கர்ம பலன் அப்படின்றது கிடைக்காது. சரிங்களா? அவங்களுக்கு கிடையாது. கர்ம பலன் இல்லாமல் இருப்பாங்க அவங்க. அதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து இப்போ இது இந்த மாதிரி பக்தி மார்க்கத்தில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நல்ல செயலும் பண்ணியிருப்பாங்க, தகாத செயலும் பண்ணியிருப்பாங்க. 2த்துக்குமான கர்ம பலன் கேரி பண்ணியிருப்பாங்க அவங்க கூட. சரியா? அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு இன்பம் துன்பம்ன்றது கிடைக்கும். ஆனால் பக்தி சேவையில் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு பலனும் கிடையாது அப்படின்றத பார்க்குறோம். அப்போ நல்லது செயல்கள் பண்ணியிருந்தா சொர்க்கலோகத்துக்கு போவாங்க, நரகத்துக்கு போவாங்க துன்பம் பண்ணியிருந்தா இல்லையா? அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. சரிங்களா? ஒரு செயல் நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 5 விஷயங்கள். சரிங்களா? இது வந்து வேதாந்தத்தில் குறிப்பிட்டிருக்கு அப்படின்றத பகவான் சொல்றாங்க. அதாவது நம்ம ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயமாவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாமே. பொதுவாக நம்ம ஒரு ஆன்மீகத்தில் இல்லை அப்படின்னா என்ன நினைப்போம்னா இந்த செயல் என்னால் நடந்தது, நான் தான் இதுக்கு காரணம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ எல்லாமே நம்மளால தான் நடக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ஷட்டிலாக இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அந்த ஒரு தாட் நிறைய அந்த அகங்காரத்தோட சொல்கிறத நம்மளே பார்க்க முடியும். என்னால் தான் இது நடந்தது, நான் தான் இதுக்கு காரணம், நான் இல்லைன்னா இந்த ஃபேமிலி ரன் ஆகாது. இதெல்லாம் வந்து பேசிக்காக உள்ளுக்குள்ளார இருந்துக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயமா பார்க்குறோம். ஆனால் ஒரு விஷயம் நம்ம தான் செஞ்சு நடக்குது அப்படின்னு நம்ம செய்கிற எல்லாமே இப்போ சக்ஸஸ் ஆகணும்ல. இப்போ நம்மளால தான் ஒரு செயல் நடக்குதுன்னா நம்மளுக்கு ஃபெயிலியரே இருக்கக்கூடாதுல்ல. எந்த விஷயம் செஞ்சாலும் அது சக்ஸஸ் தான் ஆகணும். ஆனால் அப்படி ஆகுதா? இல்லை. நம்ம 10 பண்ணோம்னா அதில் ஒரு 2 சக்ஸஸ் ஆகும். அதுக்கே அந்த அகங்காரம் வந்துடும். நான் செஞ்சேன், நான் சொன்னேன், நான் செஞ்சது தான் நடந்தது, நான் சொன்னது தான் நடந்ததுன்னு. ஆனால் 8 ஃபெயிலியர் ஆகிருக்கும் ஒரு 10 செயலில். சரிங்களா? அப்போ கம்முன்னு இருப்போம்.
சரியா? தப்பாயிடுச்சுன்னா கம்முன்னு இருப்போம். ஆனா ஒண்ணு நல்லா ஆயிடுச்சு, செஞ்சுட்டோம் அப்படின்னா, உடனே அதில அகங்காரத்தோட நம்மளும் தற்பெருமை பண்ணிக்கிறோம். இது இயல்பா நம்ம பொதுவா பார்க்குற ஒரு விஷயமா இருக்கு. அப்ப நம்ம நினைக்கிற விஷயம், நம்ம செய்ற விஷயம் சக்சஸ் ஆகல அப்படின்னாலே, நம்மள தாண்டி வேற காரணம் ஏதோ இருக்கு. அப்படின்றது நமக்கு நல்லா தெரியுது. இல்லைங்களா? அப்ப அந்த காரணங்கள் என்னென்ன? அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. சரிங்களா? அப்ப நம்ம பகவத்கீதையில வாசிச்சோம்னா, நம்ம ஒரு காரணமே இல்லன்னு தெரியும். நம்ப தான் அதுக்கு அந்த செயலுக்கு காரணம் அப்படின்றதே கிடையாது. எல்லாமே ஆல்ரெடி பிளான்டு. பகவானோட அனுகிரகத்துல எல்லாமே நடந்துட்டுருக்கு. நம்ப அதுல ஒரு கருவி. அவ்வளோதான். சரிங்களா? ஸோ அந்த வகையில 5 காரணங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நம்ம மட்டும் கிடையாது 5 காரணங்கள். என்னென்ன அந்த 5 விஷயங்கள் அப்படின்னா, செயலுக்கான இடம், அதாவது சரீரம், செய்பவன், சரிங்களா? பல்வேறு புலன்கள். நம்ம ஒரு செயல் செய்யணும்னு புலன்களும் அதில் ஈடுபடும்ல. பலதரப்பட்ட முயற்சிகள். இறுதியாக பரமாத்மா, அதாவது பகவானோட அனுகிரகம் இருக்கணும். அப்பதான் அந்த செயல் வந்து நடக்கும் அப்படின்றத பார்க்கணும். சரிங்களா? ஒரு செயல் நடக்கணும் அப்படின்னா, அதில வந்துட்டு சரீரம் சம்மந்தப்பட்டிருக்கும். செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சி. கடைசியா இது எல்லாம் இருந்தாலுமே பகவானோட அனுகிரகம் இல்லைன்னா அந்த செயல் வந்து நடக்காது. சரிங்களா? ஸோ அதில் பரமாத்மா. இந்த 5ம் தான் காரணமா நம்ம பார்க்குறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? மனிதன் தன்னுடைய உடல், மனம் மற்றும் வார்த்தைகளால் எப்பயுமே நம்ம நேத்திக்கு படிச்சோமா? தபம் அப்படின்றது என்ன? சரீரத்தால செய்யக்கூடிய செயல்கள், மனதால எண்ணக்கூடிய எண்ணங்கள், வாக்கு. இல்லையா? இதெல்லாம் வந்து கரெக்ட்டா இருக்கணும். நல்லதோ, கெட்டதோ எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கு இந்த 5ம் காரணங்களாகும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்ப ஒரு மனிதன் வந்து உடல், மனம், வார்த்தைகளால் நல்லதோ நம்ம ஒரு வார்த்தை பேசுறோம். ஒரு செயல் செய்றோம். ஒரு எண்ணம் நம்ம மனசுல வருது. அப்ப அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இந்த 5 விஷயமும் தான் காரணம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடன் அல்ல. அப்படின்னு பகவான் ரொம்ப அழகா சொல்றாங்க. கண்டிப்பா. இல்லையா? நம்ம ஒரு 10 நான் தான் சொன்னேன். ஒரு 10 விஷயம் நம்ம செய்வோம். அதுல 2 விஷயம் நடக்கும். 8 விஷயம் நடக்காது. சரி, ஒரு 4 விஷயம் நடக்குது. ஒரு 6 விஷயம் நடக்கலன்னு வச்சுப்போமே. சரிங்களா? அப்படின்னா கூட, அப்ப நம்ப மட்டும் காரணம் கிடையாது. அந்த செயல் ஒரு விஷயம் நடக்குது, சக்சஸ் ஆகுதுன்னா, அதுக்கு நம்ம மட்டும் காரணம் கிடையாதுன்றது தெள்ளத் தெளிவா நமக்கு தெரியுது. சாதாரணமாவே தெரியுது. இல்லைங்களா? ஆனா, அந்த வகையில யாராவது நான் தான் காரணம்னு நெனச்சாங்கன்னா, பகவான் எவ்வளோ அழகா சொல்றாங்க பாருங்க. "அவன் அறிவுடன் அல்ல." அப்படின்னு பகவான் வந்து ரொம்ப அழகா சொல்லிடுறாங்க. உள்ளது உள்ளபடி பார்க்கல, ஞானம் இல்ல, தெளிவா உங்களுக்கு விஷயம் தெரியல அப்படின்றத பகவான் வந்து நமக்கு குறிப்பிடுறாங்க. எவனுடைய நோக்கம் அகங்காரமின்றி உள்ளதோ, எவனுடைய புத்தி பற்றுதலிலிருந்து விடுபட்டுள்ளதோ, அவன் இவ்வுலகில் உள்ள மனிதர்களை கொலை செய்தாலும் கொல்பவன் அல்ல. தனது செயல்களால் அவன் பந்தப்படுவதும் இல்லை. அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அர்ஜுனனுக்கு அழகா சொல்றாங்க பகவான். ஏன்னா, இப்ப அவங்க தானே போர் பண்ண போறாங்க. யாரு? குருவ எதிர்த்து, பீஷ்மர எதிர்த்து, மத்த எல்லாரையும் எதிர்த்து அவங்க போர் பண்ண போறாங்கல்ல. ஸோ, அந்த வகையில அ எவ்வளோ அழகா சொல்றாங்க பாருங்க. எவனுடைய நோக்கம் அகங்காரமின்றி உள்ளதோ, எவனுடைய புத்தி பற்றுதலிலிருந்து விடுபட்டுள்ளதோ, அவன் இந்த உலகில் உள்ள மனிதர்களை கொலை செய்தாலும் கொல்பவன் அல்ல. தனது செயல்களால் அவன் பந்தப்படுவதல்ல. அந்த பாபம் அவங்கள நெருங்காது. சரிங்களா? அதனால நம்ம வந்துட்டு உடனே நம்மளும் போய் எல்லாரையும் ஏதாவது பண்ணிட்டு வந்துடலாமான்னா கூடாது. ஏன்னா நம்மளுக்கு பேசிக்கா சத்திரியனால மட்டும் தான் அ அடுத்தவங்கள வந்து இப்போ ஒரு போலீஸு, ஒரு ஆர்மி பீப்பிள் தப்பு செய்றவங்கள தண்டிக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. கரெக்ட்டா? இப்ப இப்ப வாழ்க்கை அப்ப சத்திரியர்கள்ன்னு சொல்றாங்க. இப்ப வந்து ஒரு கண்ட்ரில ஒரு போலீஸ் இருக்காங்க, இல்ல ஒரு ஆர்மி இருக்காங்க, பீப்பிள் இருக்காங்கன்னா, அவங்க என்ன பண்ணலாம்? தவறு செய்றவங்கள அவங்க தண்டிக்கலாம். கரெக்ட்டா? அதே அதே ஆர்மி பீப்பிளோ, இல்ல அதே அந்த போலீஸோ தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு ஒரு வாக்குவாதம் யார்கிட்டயோ வந்து, அவங்க ஒருத்தவங்கள சிரமப்படுத்துனாங்கன்னா, அவங்களுக்கு என்ன உண்டு? தண்டனை உண்டு. கரெக்ட்டு தானே அது? இப்பயுமே ஒரு போலீஸே வந்து கவர்மெண்ட்டோட கைடன்ஸ்ல அண்டர் கவர்மெண்ட் அவங்க வந்துட்டு ஒரு திருடனை வந்து அவங்க வந்து பனிஷ் பண்றாங்கன்னா, அவங்களுக்கு அது வந்து தண்டனை வராது. அதே வந்து தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு ஒருத்தவங்களோட விரோதம் வந்து, அவங்கள வந்து இவங்க துன்புறுத்திட்டாங்கன்னா, அவங்களுக்கு என்ன ஆகும்? பனிஷ்மென்ட் கிடைக்கும். இல்லையா? ஸோ அந்த மாரி தான். ஆ என்னன்னா, அ எ பகவானுக்காக இப்ப அர்ஜுனன் போர் பண்ண போறாங்க. எதுக்காக பண்றாங்க? தன்னோட விருப்பத்துக்காக பண்றாங்களான்னா, இல்ல. பகவானோட விருப்பத்துக்காக, தர்மத்த நிலைநாட்டுறதுக்காக எல்லாரும் புரொடெக்ட் பண்ணணும். அப்படின்றதுக்காக அவங்க என்ன பண்றாங்க? அவங்க போர் பண்றாங்க. அந்த வகையில அவங்களுக்கு அந்த போர்ல யாரையும் அழிச்சாலும் அவங்களுக்கு அந்த பாபம்ன்றது தீண்டாது. அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி. எவனுடைய நோக்கம் இப்ப நமக்கு நமக்கு லெசன் என்னன்னா,
நம்ம எப்படி இருக்கணும்னா அகங்காரம் இல்லாமல் இருக்கணும், பற்றுதல் இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம செய்கிற செயல்கள் தர்மப்படி பகவானை திருப்தி பண்ணக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னா நமக்கு பந்தம் கிடையாது, அந்த செயலோட பலன் நமக்கு வராது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்கறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்தான் பார்க்குறோம். அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. புலன்கள் செயல் செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை அப்படி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் செயலை தூண்டுபவை. இது நான் எப்பயும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி தான் சொல்லுவேன். சரிங்களா? என்ன அப்படின்னா, இப்போ நம்ம முன்னாடி வந்து ஒரு பிடிச்ச ஃபுட் இருக்குது. சிலவங்களுக்கு ஸ்வீட்டு பிடிக்கும், ஒரு ஸ்வீட் நினச்சிக்கோங்க. சிலவங்களுக்கு காரமாக ஏதாவது பிடிக்கும், அதை நினச்சிக்கோங்க. ஆனால் சாத்வீகமாக நினச்சிக்கோங்க. சரியா? இதில் வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு குலோப் ஜாமுன் இருக்குது. சரிங்களா? அறிவு பார்க்குது, ஓகே குலோப் ஜாமுன். அறியப்படும் பொருள் குலோப் ஜாமுன். சரிங்களா? அறிபவன் ஆத்மா நம்ம. சரிங்களா? இது 3 என்ன பண்ணும்? இப்போ நம்ம ஆத்மா நம்ம இருக்கோம். சரிங்களா? அதாவது ஒரு லிவிங் என்டிட்டி. ஆத்மான்னு சொல்ல வேணாம், லிவிங் என்டிட்டி நம்ம இருக்கோம். அறியப்படும் பொருள் குலோப் ஜாமுன் இருக்கு. அறிவு சொல்லுது, உனக்கு பிடிச்ச பொருள் அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? என்ன அடுத்து நம்மளுக்கு என்ன தோணும்? சாப்பிடலாம் அப்படின்னு தோணும். கரெக்டா? அதே வந்து புலன்கள் செயல் செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த குலோப் ஜாமுனை நம்ம வந்து கடையில் இருந்த கடையில் வாங்குவோம். இல்லைன்னா வந்துட்டு நம்ம ஒரு கல்யாணத்தில் எங்கேயோ போயிருக்கோம்னா நம்ம சாப்பிடுவோம், வீட்டில் இருக்கா சாப்பிடுவோம். சரி, ஓகே. இப்போ செயல் வந்து தூண்டியாச்சு, பார்த்து குலோப் ஜாமுன் இருக்குன்னு தெரிஞ்சிடுச்சு. அடுத்தது என்ன பண்ணுவோம்? செயல் செய்பவன் லிவிங் என்டிட்டி செயல் பண்ணுவோம். என்ன பண்ணுவோம்? அதை எடுத்து சுவைப்போம். எப்படின்னு அதை வந்து என்ஜாய் பண்ணுவோம்? புலன்கள் மூலிமா. நாக்கு என்ன பண்ணுவோம்? என்ஜாய் பண்ணும் இல்லையா? ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. செயல் நடக்குது. இப்போ செயலை தூண்டுறது இந்த 3 விஷயம், செயல் நடக்கிறது இந்த விஷயம். சரிங்களா? ஸோ இதை தான் நம்ம வந்துட்டு இந்த ஒவ்வொரு அறிவு, அறிபவன், புலன்கள், இந்த செயல், இது இந்த இந்த விஷயங்கள்லாம் ராஜச குணத்தில் எப்படி இருக்கும், தாமச குணத்தில் எப்படி இருக்கும், சாத்விக குணத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றத தான் நம்ம வந்து இனி வர ஸ்லோகங்களில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுதான் நம்ம வந்து பார்க்குற விஷயமா இருக்கும். நம்ம அது ஸ்லோகங்களோட நம்ம பார்க்கலாம். இதுலேருந்து நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஜட இயற்கையின் முக்குணங்களில் அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றை 3 வகையாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அது அந்த வகையில் அறிவு அப்படின்றது, சாத்வீக அறிவுன்றது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ நம்மளை சுற்றி நிறைய உயிர்வாழிகள் நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே நிறைய ஸ்லோகங்கள் நம்ம படிச்சிட்டோம். 13th சாப்டரில், 5th சாப்டர்லாம். சரீரம்ன்றது ஒரு ஆடை தான். இப்போ ஒருத்தவங்க வந்து ரெட்டு கலரில் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, இல்லைன்னா எல்லோ கலரில் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. சரிங்களா? அவங்கள வந்து நம்ம வந்து எப்படி நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுவோம்? இப்போ நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வராங்க. அவங்க வந்து ஒரு ஒரு ப்ளூ கலரோ எல்லோ கலரோ ட்ரெஸ் போட்டு வராங்க. நம்ம ட்ரெஸ்ஸை கவனிப்போமா? ஐ மீன் ட்ரெஸ்ஸு வந்திருக்கிற ஃப்ரெண்டை தானே நம்ம நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம் இல்லையா? உடனே அவங்ககிட்ட நம்ம என்ன பண்ணுவோம்? வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க நம்ம பேசுவோம். கரெக்டா? யாருக்கு இம்பார்ட்டன்ஸு? அந்த நம்மளோட ஃப்ரெண்டுக்கு தான், சட்டைக்கு இல்லை. சட்டை ஓகே, எல்லோ கலர் சட்டையா? ஓகே, அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போமா? கிடையாது இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இந்த சரீரம்ன்றது நம்மளோட ஆடை, ஆத்மாவுக்கு மேலே இருக்கிற ஒரு ஆடை. அது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து ஒரு நாள் எல்லோ கலர் போடுவோம், ஒரு நாள் ரெட் கலர் போடுவோம், ஒரு நாள் ஒயிட் கலர் போடுவோம், ஏதோ ஒன்று போடுவோம். சரியா? ஆனால் உள்ளுக்குள்ளார இருக்கிற அந்த பர்சன் தான் இம்பார்ட்டண்ட்டு இல்லையா? ஸோ அந்த வகையில் இந்த சரீரம்ன்றது நம்ம வந்து ஒரு தடவை கர்ம பலன்படி நம்ம அனிமலாக பிறக்கலாம், ஒரு தடவை ட்ரீஸாக பிறக்கலாம், ஒரு தடவை பேர்ட்ஸாக பிறப்போம். இப்போ நமக்கு ஹியூமன் லைஃப்பில் சட்டை கிடச்சிருக்கு. சரிங்களா? இது ரொம்ப காஸ்ட்லி ட்ரெஸ்ஸு. சரிங்களா? இப்போ நம்ம ஹியூமன் லைஃப்பில் இருக்கோம்ல, இந்த ட்ரெஸ்ஸு வந்துட்டு ஒரு நல்ல விலை மதிக்க முடியாத ட்ரெஸ்ஸு. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம இதை எப்படி வச்சுக்கணும்? பத்திரமா யூஸ் பண்ணணும் இதை. ஸோ அந்த வகையில் உயிர்வாழிகள் வந்து எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக, சரிங்களா? ஆன்மீக இயற்கைன்னா சோலாக பார்க்குறது. எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ, பண்டிதா சமதர்ஷனன் படித்தோமா? 5th சாப்டரில், அதுக்கப்புறம் 13th சாப்டர்லையும் படித்தோமா? ஸோ அந்த வகையில் ஆத்மாவை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுற அறிவுன்றது சாத்வீக குணம். எந்த அறிவால் சுற்றி என்ன தான் இருந்தாலும்
ஆத்மாவை மட்டும் நம்ம பார்க்குறோமோ அது வந்து சாத்வீக குணம் அப்படின்னு பார்க்குறோம். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்கள் வெவ்வேறு விதமான உயிர் வாழ்க்கை இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ, சரிங்களா? நிறைய உயிரினத்தை செக்ரிகேட் பண்ணுறது. இது அனிமல்ஸ்ப்பா, இது பேர்ட்ஸு, இவங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸு, இவங்க எனக்கு விரோதி அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கிறோம் பாருங்க. இது வந்து ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறதுன்றதை பார்க்குறோம். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயல்பட்டுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? இந்த சோலு, பாடி, இந்த விஷயம்லாம் எதுவுமே தெரியாது. சரிங்களா? அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப என்னென்னா இக்னரன்ஸில் இருப்பாங்க. சரிங்களா? அவங்க என்ன செய்கிறாங்களோ அதையே தான் ரிப்பீட்டடாக செய்வாங்க. எவ்வளோ சொன்னாலும் கேட்கவும் மாட்டாங்க. சரிங்களா? ஏதாவது நாலேஜ் அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கலான்னாலும் முடியாது. எதையும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க செய்கிற அந்த தவறான செயலையே திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருப்பாங்க. சரிங்களா? அதிலே பற்றுதலோடு இருப்பாங்க. எல்லாமே அதே நினைப்பாங்க. சரிங்களா? அதர்மத்தையே இக்னரன்ஸில் இருக்கிறவங்க. அந்த மாதிரியான ஒரு அற்பமான அறிவு அப்படின்றது வந்துட்டு தமோகுணம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ முக்குணங்களுக்கு ஏற்ப அறிவு அப்படின்றது எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்கே பார்த்தது. சரிங்களா? சாத்விக அறிவு, ராஜச குணம், தாமச குணத்தில். இப்போ அடுத்தது வந்து செயல்கள் எப்படி இருக்கும்? சாத்விக குணத்தில் உள்ளவங்களோட செயல்கள் எப்படி இருக்கும்? ராஜச குணத்தில் உள்ளவங்களோட செயல்கள் எப்படி இருக்கும்? தாமச குணத்தில் உள்ளவங்களோட செயல் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இப்போ செயல் அப்படின்றதுல வந்து ரொம்ப ரெகுலேட்டடாக ஒழுங்குபடுத்தப்பட்டு, சரிங்களா? நம்மலாம் யார்? நம்மலாம் ஹியூமன்ஸு. அனிமல் என்ன பண்ணும்? ரோட்லேயே வாழும். அதுக்கு ஒன்றும் ஹைட் பண்ணணும் அதெல்லாம் கிடையாது. அப்படியே ரோட்லேயே எல்லாத்தையும் பண்ணும். சாப்பிடும், தூங்கும், இனவிருத்தி பண்ணும் இல்லையா? எல்லாத்தையும் அங்கேயே பண்ணிடும். ஆனால் நம்மளுக்கு எல்லாமே என்னது? ஒரு இது இருக்குது இல்லையா? கல்ச்சர்னு ஒன்று இருக்குது. அந்த வகையில் அது மட்டுமே போதுமா? என்னென்ன அனிமல்ஸ்லாம் ரோட்ல பண்ணுது, நம்மள வீட்ல பண்றோம். அது மட்டும் போதுமானா, இல்ல. அதுக்கு மேலயும் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு நமக்கு. சரிங்களா? செயல்கள் வந்து வேதிக் கல்ச்சர்ல நம்ம லைஃப வாழறது. அதான் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்றது, கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்றது, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. சரிங்களா? ஸோ அந்த வகையில செயல்கள் வந்து ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கும். டிசிப்ளின்டு லைஃப். ம். பற்றின்றி. சரிங்களா? விருப்பு வெறுப்பின்றி. ஒரு செயல் நம்ம பண்றோம்னா, அதுல பற்றுதல் இல்லாம, விருப்பு வெறுப்பு அதெல்லாம் இல்லாம, பலனை எதிர்பார்க்காமல் செய்கிறாங்களோ அது சாத்வீக குணத்தின் செயல்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? யாரை பார்த்தாலும் சோலா பார்த்தோன்னா நம்மளுக்கு அந்த இது வராது, எனிமிட்டி வராது. சரிங்களா? அந்த பாரபட்சம் பார்க்க மாட்டோம். செயல் வந்து ரொம்ப தூய்மையானதாக இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் இந்த இருமைகள் இல்லாமல், பலனை எதிர்பார்க்காம, பற்றுதல் இல்லாமல், ஒழுங்குபடுத்தப்பட்ட செயலில் இருக்கிறதுன்றது சாத்விக குணத்தின் செயல்கள்னு பார்க்குறோம். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடன், நம்ம 14 சாப்டரில் படித்தோம்ல, அதே மாதிரியே பாருங்க. நிறைய ஆசைகள் இருக்கும். அதுக்காக நிறைய செயல்கள் செய்வாங்க. எண்டிவர் நிறைய. என்ன செஞ்சா அந்த ஆசை அடையலாம் அத்தனையும் செய்வாங்க. சரிங்களா? அப்போ பெரும் முயற்சி அவங்ககிட்ட இருக்கும். அகங்காரமும் இருக்கும். அதை எப்படியாவது அடைஞ்சிடணும். நான் தான் இதெல்லாம் பண்ணுறேன். அந்த மாதிரி ஒரு தாட்டில் அவங்க இருப்பாங்க. ஏன்னா சரீரம் சார்ந்த விஷயம் இல்லையா? ஸோ அப்படி தான் இருக்கும். அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான செயல்கள்லாம் ரஜோகுணத்தில் இருக்கின்றதை பார்க்குறோம். எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல், மற்றவங்களுக்குலாம் ஏதோ கெட்டது நடக்குது, நம்ம அந்த செயல் செய்ய வேணாம், மற்றவங்க யார் என்ன ஆனால் நமக்கு என்ன, நமக்கு நம்மளோட ஆசை நடந்தால் போதும். அதுவும் அறியாமையில் வேறு. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறது. சாஸ்திரத்தெல்லாம் ஃபாலோவே பண்ண மாட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறது. எப்பயுமே வந்து நாலேஜ் இல்லாமல் மயக்கத்தில், சாஸ்திரம் இருந்தால் தானே நாலேஜ் இருக்கும். இப்போ பகவத்கீதை படிக்கிறதுனால தான் நம்மளுக்கு 3 குணங்கள் இருக்குது. பகவான் இருக்காங்க. நம்ம வந்து ஆத்மா, சரீரம் வேறு, ஆத்மா வேறு. செயல்கள் வந்து இது கர்மா விக்ரமா கர்மா, இதெல்லாம் நம்மளுக்கு இப்போ தெரிய வருது இல்லைங்களா? நம்மளோட நிலை என்ன? ஆத்ம நிலையில் பகவானுக்கு பக்தி பண்ணும். இதெல்லாம் நம்மளுக்கு தெரிய வருது. இப்போ சாஸ்திரமே தெரியல அப்படின்னா கம்ப்ளீட்டாக எப்படி இருப்பாங்க? மயக்கத்தில் இருப்பாங்க, அறியாமையில் இருப்பாங்க. மயக்கம்ன்றது ஈக்குவல் டு அறியாமை. சரிங்களா? தர்மம் அதர்மம்லாம் தெரியாது. சாஸ்திரத்தை புறக்கணிக்கிறவங்களா இருப்பாங்க. ஏன்னா வேதம்னாலே நாலேஜ். அதையே புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னா அப்புறம் சிலபஸே வேணும்னா எப்படி எக்ஸாம் எழுதி பாஸ் ஆக முடியும்? இப்போ கிட்ஸ் இருக்காங்க, சிலபஸே தெரிஞ்சுக்கல, அதுவே எனக்கு வேண்டாம், அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்ட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் எக்ஸாம் எழுதி எங்கேருந்து பாஸ் ஆக முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் இவங்களாம் சாஸ்திரமே வேணான்றுவாங்க.
அதுக்கப்புறம் எது நல்லது எது கெட்டது என்ன பண்ணணுன்றதும் தெரியாது, அறியாமையில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களோட தமோ குணத்தில் உள்ள செயல்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? இதான் நம்ம பார்க்கறது. அங்க உள்ளது தான் இப்படி பாயிண்ட்ஸ்ல வருது. அடுத்தது வந்துட்டு 3 வகையான தொழிலாளர்கள், செய்றவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? எவனொருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி 3 குணங்கள் இருக்கா? அந்த 3 குணங்களோட சம்பந்தம் இல்லாம, அப்பன்னா என்ன அர்த்தம்? ஆத்ம நிலையில. நம்ம 14 சாப்டர்ல ஸ்லோகம் படிச்சோமா, அர்ஜுனன் கேட்டிருப்பாங்களே, எப்படி நடப்பாங்க? எப்படி அவங்கள ஐடென்டிஃபை பண்றது? இந்த முக்குணங்கள கடந்தவங்க எப்படி இருப்பாங்க? அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லையா? அப்ப நம்ம படிச்சோம் ஒரு ஸ்லோகம். ஒரு ஸ்லோகம் இல்ல, ஒரு 3 ஸ்லோகம் நம்ம படிச்சோம். அதாவது அவங்க முன்னாடி கல்லு, பொண்ணு, மண் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரே மாரி தான் தெரியும். இந்த 3 குணங்களும் அவங்கள்ட்ட வந்தாலும் அவங்க வந்து டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம படிச்சோம். ஞாபகம் இருக்கா? ஸோ அந்த வகையில இந்த 3 குணங்கள் தொடர்பின்றி, ம் அகங்காரமின்றி, உற்சாகமா இருப்பாங்க. மன உறுதியுடன் இருப்பாங்க. சரிங்களா? வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது இருப்பாங்க. தன்னோட கடமைய அவங்க செய்வாங்க. அர்ஜுனன் நம்ம எக்ஸாம்பிளா பார்க்கலாம் இங்க. சரிங்களா? அவங்க எப்படி போர் பண்ணாங்க? பகவத்கீதை உபதேசம் கேட்டதுக்கப்புறம் எப்படி அவங்க போர் பண்ணாங்க? குணங்களோட அவங்க சம்மந்தப்படல. ஏன்னா பகவானுக்காக, தர்மத்துக்காக செயல் பண்ணும்போது அது குணங்களோட சம்மந்தப்படாது. எப்படி பண்ணாங்க? அகங்காரத்தோட பண்ணாங்களா? நான் தான் எல்லாரையும் அழிச்சேன். பண்ணாங்களா? இல்ல. கருவியா இருந்தாங்க. அ உற்சாகமா பண்ணாங்க அதையும். செயல வந்து ரொம்ப தோய்வா பண்ணாங்களா? போர் பண்றத? இல்ல. நல்ல உற்சாகமா அவங்க பண்ணாங்க. மன உறுதியோட பண்ணாங்க. போர்ல நல்லபடியா நம்ம வந்து அதர்மிகள இது இதுக்கு அழிச்சு தர்மத்தை நிலைநிறுத்தணும். பகவானுக்கான இந்த செயல செய்யணும் அப்படின்றதுல அவங்க எப்படி இருந்தாங்க? மன உறுதியோட இருந்தாங்க. எந்த இடத்துலயும் அவங்க விலகி போகல. அபிமன்யு இறந்து போனாங்க போர்ல. விலகி போனாங்களா? பெரிய இழப்பு. அபிமன்யு இறந்ததுன்றது. விலகி போனாங்களா? எதுக்கு நம்ம இதெல்லாம் பண்ணிக்கிட்டு? நம்ம பையனே இல்லையே! அப்படின்னு போனாங்களா? இல்ல. என்ன பண்ணாங்க? அதுக்கப்புறமும் போர் பண்ணாங்க. மன உறுதி. நம்ம ஏதோ நினைக்கிறோம். சரி ஓகே அர்ஜுனன் போர் பண்ணாங்கன்னு. எவ்ளோ சேலஞ்சஸ். பியூர் டிவோட்டீஸோட சேலஞ்சஸ்லாம் பார்த்தோம்னா, நம்மளோட சேலஞ்சஸ்லாம் ஒண்ணுமே இல்ல. சரிங்களா? நம்ம சாஸ்திரத்துல திரௌபதி அம்மாவுக்கு பாண்டவர்கள் இருந்தாங்க கூட. அ எல்லாம் பீஷ்மர், துரோணாச்சாரியார்லாம் இருந்தாங்க. அ ஆனாலும் அவங்களுக்கு வந்து சிரமம் ஏற்பட்டுச்சு. அந்த சிரமத்திலயும் அவங்க என்ன பண்ணாங்க? பகவான அவங்க பக்தி பண்ணாங்க. இல்லைங்களா? அதேமாரி கஜேந்திரன், அதே மாதிரி பிரகலாத் மகாராஜர், அர்ஜுனனுக்கு போர்ல வந்து அபிமன்யு இறந்து போனோனே, "எனக்கு இதெல்லாம் வேண்டாம்" அப்படின்னு வந்து மனம் விட்டு போனாங்களான்னா, இல்ல. இல்லையா? அப்ப என்ன பண்ணாங்க? உற்சாகமா, மன உறுதியோட மறுபடியும் அவங்க என்ன பண்ணாங்க? போர் பண்ணாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதனால தான் மோட்டிவேஷன் நமக்கு வந்து டிவோட்டீஸோட லைஃப்ப நம்ம பார்க்கும்போது, நமக்கு வந்து அந்த ஸ்திரம் உள்ளார வரும். நம்மலாம் சின்ன சின்ன விஷயம் இருந்தாலே பக்தியிலேருந்து விலகி போயிடுவோம். ஒரு ஒரு காரணமே இருக்காது விலகி போயிடுவோம் நம்மலாம். இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது. அப்படின்றத நம்ம பக்தர்களோட வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப மன உறுதி அப்படின்றது நம்மளுக்கு பக்தியில ரொம்ப ஸ்திரமா இருக்கணும். வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது. அர்ஜுனன் வெற்றி தோல்விய பத்தி யோசிச்சாங்களா போர்ல? இல்ல. தனக்கு ஏதாவது நடந்துருமோன்னு யோசிச்சாங்களா? இல்ல. இல்லையா? தனது கடமைய அவங்க என்ன பண்ணாங்க? அழகா செவ்வன பண்ணாங்க. கரெக்ட்டா? ஸோ அந்த வகையில இருக்கிறாங்க இல்லையா? ஒரு எக்ஸாம்பிள்க்கு நம்ம பார்க்குறோம். அர்ஜுனன் வந்து டிவோட்டி, பகவானோட பக்தன். அவங்க வந்து சுத்த சத்துவ குணம். இருந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக. நம்ப வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும்ல. அதுக்காக பார்க்குறது. ஸோ அந்த வகையில யாரெல்லாம் இந்த மாரி செயல்கள் செய்றாங்களோ, அந்த செயலாளி வந்து சத்துவ குணத்தில இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு துரியோதனன் நம்ம இங்க கொண்டு வரலாம். சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அவங்களுக்கு பற்றுதல். என்ன பற்றுதல்? பாண்டவர்களுக்கு எதுவும் கிடைச்சிடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து ராஜ்யத்த தான் தான் ஆளணும். அவங்களுக்கு உண்மையிலேயே ராஜ்யம் ஆள்றதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த அனுமதி இருந்ததா? இல்ல. யுதிஷ்டிர மகாராஜர் தான் ஆளணும். இல்லையா? ஆனா அவங்களுக்கு தான் ராஜ்யத்த ஆளணுன்ற ஆசை. அப்ப அந்த மாரி நெறைய விஷயங்கள் அவங்களுக்கு ஆசை. அத மாரி பற்றுதலோட அந்த பலன்களை அனுபவிக்கிறதுக்காக பேராசை கொண்டு தனக்கு ராஜ்யமே கிடையாது அங்க. ஆனாலும் ராஜ்யத்த அனுபவிக்கணும். அதுக்கப்புறம் பாண்டவர்களையும் அவங்களுக்கு வந்து சிரமப்படுத்தணும். ஸோ அந்த வகையில பேராசை கொண்டு, எப்பொழுதும் பொறாமையுடன் சரிங்களா? தூய்மையின்றி, செயல்ல தூய்மை இருந்ததான்னா இல்ல. அவங்கள வந்து நெருப்பு வச்சு விட்டாங்க. அவங்க இருந்த அந்த வாரணாவதம் அந்த இடத்துல இல்லையா? அதுக்கப்புறம் தான் பீமனுக்கு வந்து பாயசம் குடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு திரௌபதி அம்மாவ சிரமப்படுத்துனாங்க. அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம். எல்லாருமா சேர்ந்து. அப்ப செயல்ல தூய்மை இருந்ததா? இல்ல. இல்லையா? இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ? எப்பயுமே ஒரு ஆங்சைட்டி இருந்தது. துரியோதனன்ட்ட. இல்லைங்களா? என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி நம்ம போர்ல வின் பண்ணலாம்? எப்படி வந்து பாண்டவர்கள ஒண்ணும் இல்லாம பண்ணலாம்? இப்படி ஒரு ஆங்சைட்டி அவங்ககிட்ட இருந்தத நம்மளால பார்க்க முடிஞ்சது. இல்லைங்களா? அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் அவங்கள நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ நமக்கு வந்து என்னன்னா லெசன் தான்.
யாரெல்லாம் வந்துட்டு சாஸ்திரத்தில் வராங்களோ கண்டிப்பாக அவங்க மூலயமா நம்ம லெசன் தான் எடுத்துக்கணுமே தவிர அவங்கள நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. நம்மளுக்கு அந்த குவாலிட்டி கிடையாது, குவாலிஃபிகேஷன் கிடையாது. சரிங்களா? பாகவதத்தில் ஒருத்தவங்க பேர் வருதுனாலே பெரிய விஷயம் இல்லையா? நம்ம கிரந்தங்கள சாஸ்திரத்தில். ஸோ அவங்கக்கிட்ட அந்த லெசன் தான் நம்ம எடுக்கணுமே தவிர அவங்க எப்படி இதை இப்படி பண்ணலாம், அவங்க எப்படி, அது ரொம்ப பெரிய அஃபென்ஸ் ஆகிடும். சரிங்களா? அதனால் நம்ம யாரையும் குறை சொல்கிறதுக்கு நம்மளை சுற்றி உள்ளவங்களே குறை சொல்லக்கூடாது. அது இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸில் வரவங்களோட அந்த செயல்களை நம்ம வந்து விமர்சிக்கவே கூடாது. அவங்கக்கிட்டே நம்ம என்ன லெசன் எடுக்கிறோம் அதுதான். ஜெய விஜயன் தான் வந்து ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபுவா வந்தாங்க. பகவானோட டிவோட்டிஸ் துவாரபாலகர்கள். எதுக்காக வந்தாங்க? நமக்கு லெசன் கொடுக்கறதுக்கு தான் வந்தாங்க. அந்த இடத்துல போய் நம்ம அவங்கள வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி நம்ம பேசவே கூடாது. சரிங்களா? எல்லாருமே எதுக்காக நமக்கு சொல்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றத நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு தான். ஸோ அந்த வகையில் இங்கே வந்து நம்ம வந்து ரஜோகுணத்தில் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம துரியோதனை பார்த்தோம். சரிங்களா? ஸோ இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம அவங்ககிட்டேருந்து நம்ம லெசன் எடுத்துக்கிறோம். சரிங்களா? நம்ம இந்த ஸ்லோகத்துக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக இங்கே வந்து பகவான் நமக்கு இந்த விஷயங்கள்லாம் வந்து ரஜோகுணத்தின் செயலாளின்றது நமக்கு சொல்கிறாங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக அந்த எக்ஸாம்பிள். எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்பொழுதும் ஈடுபட்டு, சரிங்களா, சாஸ்திரத்தை ஃபாலோவே பண்ணாமல் பௌதீகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ. சரிங்களா? இதெல்லாம் வந்து தமோகுணத்தோட அறிகுறியாக பார்க்குறோம். சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணாமல், அதுக்கப்புறம் ரொம்ப தன்னோட அந்த அறியாமலே பிடிவாதமாக வேற இருக்கிறது. சரிங்களா? எல்லாரையும் அவமதிக்கிறது, சோம்பேறியாக இருக்கிறது, எவ்வளோ நல்லது நடந்தாலும் அதில் உள்ள கெட்டதை பார்க்கறது. சரிங்களா? வருத்தமாக இருக்கிறது. நல்ல ஹாப்பினஸை கொண்டு வந்து முன்னாடி வச்சாலும் அதில் ஒரு வருத்தம் அப்படி இருக்க. அப்புறம் காலம் தாழ்த்துறது, ஒதுக்கி வைக்கிறது, இல்லைன்னா வந்து ஒத்தி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செய்கிறவங்க தமோகுணத்தில் இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதுதான் வந்து நம்ம இங்கே பார்க்குறது. 3 குணத்தில் உள்ளவங்களோட நிலை என்ன அப்படின்றது. நான் மிகவும் மகிழ்ச்சியாகவோ அல்லது மிகவும் சோகமாகவோ ஆவேன் என்றால் அது நல்ல அறிகுறி அல்ல. நம்ம எப்பயுமே எப்படி இருக்கணும்? பிரிஸ்காக இருக்கணும். கிருஷ்ணாவோட டிவோட்டி. அதனால் எப்பயும் எப்படி இருக்கணும்? ஹாப்பியாக இருக்கணும். இந்த மைண்ட் வந்து இது ஃப்ளக்சுவேட்டே ஆகக்கூடாது. சரிங்களா? எந்த நிலையில் நம்ம வந்து கிருஷ்ணாவோட டிவோட்டி அப்படின்றதுல நம்ம தெளிவாக இருக்கணும். நான் எனது வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் வசதியாகவும் ஆக்கும் முயற்சியில் எனது அடுத்த பிறவிக்கும் கூட தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். தற்காலிகமான சுகங்களில் திசை திருப்பிவிடக்கூடாது. கிருஷ்ணனிடம் கவனம் செலுத்துங்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த வாழ்க்கையும் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் கொண்டு வரணும். அடுத்த வாழ்க்கை நம்மளுக்கு பகவான் லோகத்தில் நல்லபடியாக கைங்கரியம் பண்ணணும். அதுக்கான கவனம் தான் நம்மக்கிட்ட இருக்கணும். சரிங்களா? இந்த லைஃப்பில் செல்வத்தை வெல்வோனே, ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட புத்தியையும் உறுதியையும் பற்றி விவரமாக நான் தற்போது உனக்கு கூறுவதை கேட்பாயாக. இதுவரைக்கும் பகவான் என்ன சொன்னாங்க? அறிவு எப்படி இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் செயல் எப்படி இருக்குன்னாங்க, செய்பவன் எப்படி இருப்பாங்கன்றதை சொன்னாங்க. சரிங்களா? இனி வர ஸ்லோகங்களில் புத்தி அதை பற்றி அவங்க பகவான் நமக்கு சொல்ல போகிறாங்க. அவங்களோட மன உறுதி எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பிரித்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது செய்யத்தகாதது, பயப்படத்தக்கது பயப்படத்தகாதது, பந்தப்படுத்துவது விடுதலைப்படுத்துவது, இதெல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். யாருக்கு? சாத்வீக புத்தி உள்ளவங்களுக்கு நாலேஜ் நல்லா இருக்கும். ஏன்னா சாத்வீக குணத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? நாலேஜை கெயின் பண்ணுவாங்க. நம்ம பார்த்தோம் 14வது அத்தியாயத்தில் பார்த்தோமா? சாத்வீக குணத்தில் உள்ளவங்க தன்னோட நாலேஜை கெயின் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயத்தை செய்யும்போது அதில் ஹாப்பினஸ்ஸை கொண்டு வருவாங்க. பார்த்தோமா? நம்ம நல்ல நல்ல செயல்கள் பண்ணுவாங்க சாத்வீக குணத்தில் உள்ளவங்க. அதெல்லாம் செய்யும்போது ஒரு ஹாப்பினஸ் அவங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் நாலேஜை நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு. ஸோ இதெல்லாம் தான் சாத்வீக குணத்தோட அறிகுறியாக நம்ம பார்த்தோம். எப்படி பந்தப்படுறோம்? நான் தான் செய்கிற அந்த செயலை நினைக்கும் போது பந்தப்பட்டுறோம். சரிங்களா? ஸோ அதுதான் நம்ம பார்த்தது. ஸோ அந்த நாலேஜ் நல்லா இருக்குது. புத்தியை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்கணும்னா நாலேஜ் மஸ்ட்டு இல்லையா? இப்போ மெட்டீரியல் படிப்பே படித்தவங்க படிக்காதவங்க நம்ம செக்ரிகேட் பண்ணுறோம் இல்லையா? அது மாதிரி சாஸ்திர அறிவு உள்ளவங்க அவங்களோட புத்தி எப்படி இருக்கும்? புத்திக்கு வேண்டியது என்ன? நாலேஜ் தான் இல்லையா? ஸோ அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது தெளிவாக தெரியும் அவங்களுக்கு. சரிங்களா? கர்மா விகர்மா செய்யக்கூடாது, அக்கர்மா செய்யணும். பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது?
சரிங்களா? அதுவும் அவங்களுக்கு தெளிவா தெரியும். இப்போ ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணி நம்ம வந்து இந்த சிஸ்டம் சாண்டிங்லாம் பண்ணணும். இது ஆக்சுவலா சாத்விக குணம். இதுலேருந்து அடுத்தது சுத்த சத்துவ குணத்துக்கு வருவாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில பயப்படத்தக்கது எதுன்னா, எதெல்லாம் நம்மள பந்தப்படுத்துமோ, இந்த ஜட உலக வாழ்க்கையில எதெல்லாம் பந்தப்படுத்துமோ, அதெல்லாம் என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். பந்தப்படுத்தாதது எதுன்றதும் தெரியும். சரிங்களா? அதுக்கப்புறம் பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது. இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப தெளிவா தெரியும். அந்த அளவுக்கு அவங்க புத்தி கூர்மையோட இருப்பாங்க. சரிங்களா? இவங்க வந்து சாத்விக குணம். ஏன்னா நாலேட்ஜ் கெயின் பண்றதுனால. இவங்கள பொறுத்தவரைக்கும் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ராட்சச குணத்துல தர்மம், அதர்மம் வித்தியாசம் ரொம்ப தெரியாது. சரிங்களா? செய்யத்தக்க செயல், செய்யத்தகாத செயல். இதுக்கெல்லாம் வேறுபாடு தெரியாது. ஏன்னா புத்தி வந்து சாஸ்திரத்துல ட்ரெயின் ஆயிருக்காது. சரிங்களா? ஸோ அதனால இந்த மாரி அறிவுடையவங்க, புத்தி உள்ளவங்க ரஜோகுணத்துல இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அதர்மம், தர்மத்துக்கு வித்தியாசம் தெரியாம, செய்யக்கூடிய செயல், செய்யக்கூடாத செயல் அதுக்கு வித்தியாசம் தெரியாம இருக்கிறது. இவங்க வந்து கம்ப்ளீட்டா இக்னரன்ஸ் தான். சரிங்களா? அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மம் எல்லாம் அதர்மமா தெரியும். இவங்களுக்கு வித்தியாசம் தான் தெரியாது. இவங்களுக்கு வந்து அதர்மம் எல்லாம் தர்மமா தெரியும். தர்மம் எல்லாம் அதர்மமா தெரியும். அப்படியே மாத்தி. சரிங்களா? எப்பொழுதும் தவறான வழியிலே முயற்சி பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த நிலை வந்து தமோ குணத்தில் உள்ள புத்தி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நம்ம எந்த வகையில் இந்த ஸ்லோகம்லாம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, ரஜோகுணம், தமோகுணத்துல இல்லத நம்ம விலக்கிக்கணும். நம்மகிட்ட இருக்கக்கூடாது. ஒரு வேளை இருந்துச்சுன்னா அதுலேருந்து விலகிடணும். சரிங்களா? சாத்வீகத்துல என்னென்னலாம் பார்த்துட்டு வந்தோம் இதுவரைக்கும், அதெல்லாம் நம்மகிட்ட வளர்த்துக்கணும். அதுக்கு தான் பகவத்கீதையிலே என்னென்னலாம் சாத்வீகமா இருக்கோ, அதெல்லாம் நம்ம லைஃப்ல நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுலயும் என்ன அப்படின்னா, சாத்வீக குணத்த அடையும்போது ஆட்டோமேட்டிக்கா அதுலேருந்து நம்ம செயல்கள செய்ய செய்ய பக்தி அப்படின்றது நம்ம அடைஞ்சிருவோம். சரிங்களா? ஸோ அதனால இந்த ஸ்லோகம்லாம் எதுக்கு பகவான் நமக்கு சொல்றாங்க? இதெல்லாம் ரஜோகுணம், தமோகுணத்தோட அறிகுறி. அதெல்லாம் வேண்டாம் உனக்கு. சாத்விக குணத்துல உள்ளத கொண்டு வா. அதுலேருந்து அப்படியே பக்திக்கு வந்துரு. அழகா நம்மள ட்ரெயின் பண்றாங்க. சரிங்களா? உபதேசத்தின் மூலியமா. ஹரே கிருஷ்ணா. அதுக்கப்புறம் இதுல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மன உறுதி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அ அப்ப சாத்விக குணத்துல உள்ளவங்களோட மன உறுதி எப்படி இருக்கும் அப்படின்னா, என்னைக்குமே உடைக்க முடியாது. ஸ்திரமா இருப்பாங்க. பக்தியில எல்லாத்துலயும். சரிங்களா? தர்மத்த ஃபாலோ பண்றதுல, அதுலலாம் எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்ப ஸ்திரமா இருப்பாங்க. அ யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும், பக்தி யோகம். சரிங்களா? மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதும், அந்த கண்ட்ரோல்ல இருக்கும். மனம், அந்த செயல்கள், புலன்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும்? நல்ல கண்ட்ரோல்டா அவங்க வச்சிருப்பாங்க. அதுல ரொம்ப மன உறுதியோட இருப்பாங்க. சரிங்களா? இப்போ என்னதான் நமக்கு புடிச்ச ஃபுட்டா இருந்தாலும், அது வந்து ஆஃபர்டா இல்ல, பகவானுக்கு அர்ப்பணிக்காததா இல்ல அப்படின்னா, அத எடுத்துக்கவே மாட்டாங்க. சரிங்களா? அது மாரி நம்மளுக்கு புடிச்ச மியூசிக் இருக்கு அப்படின்னா, அத வந்து கேட்க மாட்டாங்க. முடிஞ்ச என்ன பண்ணுவாங்க? கண்ட்ரோல்டா பக்தி மார்க்கத்தில் தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. அந்த மன உறுதி ஸ்திரம்ன்றது அவசியம். எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, சரிங்களா? இது இருக்கு இல்லையா? அறம் அப்படின்றது நம்ம தர்மத்தின்படி செய்ற செயல். அதுலேருந்து கிடைக்கிற வருமானம், பொருள். அதுக்கப்புறம் அத வச்சு என்ன பண்ணணும்? சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். இன்பமா வாழறது. சரிங்களா? அதுல மட்டும் பற்றுதல் இருக்கும். மன உறுதியோட இருப்பாங்க. நல்லா சம்பாரிப்பாங்க. அந்த வருமானத்த வச்சு நல்ல புலன் இன்பத்த அனுபவிப்பாங்க. இதுல மட்டும் ரொம்ப பற்றுதலோட இருப்பாங்க. அது வந்து அந்த மன உறுதி வந்து ரஜோகுணம். இவங்களுக்கு வந்து இந்த மோக்ஷம்னு ஒண்ணு இருக்குல்ல. அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு. அந்த மோக்ஷம்ன்றதுல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். இவங்க மன உறுதி வந்து ரொம்ப ஸ்திரமா இருக்காது. அதே இந்த தாமச குணத்துல உள்ளவங்களுக்கு கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத மன உறுதி. அது வந்து அறிவற்ற மன உறுதி. சரிங்களா? தமோ குணத்தில் இருப்பதாக நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்ப இந்த கனவு, பயம், கவலை இதெல்லாம் வந்து அந்த வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம், அறியாமை இதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட இயல்பா இருக்கும். அதுலயே அந்த மன உறுதியில அவங்க இருப்பாங்க. சரிங்களா? நம்ம தமோ குணத்துல உள்ளத ரொம்பவே நம்ம வந்து எடுத்துக்கவே வேண்டாம். அதுதான். அவ்விய அவ்யபிச்சாரிண்யா அப்படின்ற ஒரு அ வார்த்தை நம்ம பார்க்குறோம் ஸ்லோகத்துல. ஒரு நிமிஷம். இது மறைக்குது. என்னும் சொல் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள நபர்களை, அதாவது வேற எந்த செயலாலும் ஒருபோதும் வழி தவறாத நபர்களை குறிப்பதாகும். அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? நம்ம கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல நம்மள ஈடுபடுத்திக்கிறோம் அப்படின்னாலே, நம்ம கிட்ட இந்த ரஜோகுணம், தமோகுணம்ன்றது வராது. சரிங்களா?
அதுதான். நம்ம பகவத்கீதை வாசிக்கிறோம், சாண்டிங் பண்ணுறோம், சரிங்களா? வைஷ்ணவ சேவா பண்ணுறோம். ஸோ அந்த ஸ்லோகம் லேர்ன் பண்ணுறோம். ம். அந்த மாதிரி அசோசியேஷன் பக்தர்கள் அசோசியேஷன்லேருந்து நம்ம செய்கிற இந்த கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் செயல்களில் நம்மளுக்கு வந்து என்றைக்கும் பிறழ மாட்டோம். இன்னொன்று வந்து ரஜகுணம் தமகுணத்தோட தாக்கம்ன்றதும் இருக்காது. அதுதான் நம்ம பார்க்குறது. இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஸ்லோகத்தில் என்ன பார்க்குறோம்? பகவான் நமக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா, மகிழ்ச்சி, சுகம் எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஸ்லோகம். அழகாக பகவான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நமக்கு உபதேசம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும், சரிங்களா? இறுதியில் அமிர்தத்தை போன்றதும், தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சாத்விக குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத பார்க்குறோம். ம். நான் எப்பயும் சொல்கிற அதே எக்ஸாம்பிள் தான் இப்பயும் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு சாண்டிங் பண்ணணும், ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும், பக்தி பண்ணணும் அப்படின்னும்போது நமக்கு பிடிக்காது இயல்பா. ஏன்னா நம்ம பல பிறவிகளை என்ன பண்ணிட்டோம்? சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணிட்டோம். நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், இனவிருத்தி பண்ணிக்கணும், நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கணும். இதுலேயே நம்ம என்ன பண்ணிட்டோம்? கிருஷ்ணாவை விட்டுட்டு நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் பண்ணி பழகிட்டோம் ரொம்ப. 15 சாப்டரில் கூட பார்த்தோம்ல, கோர் ஆஃப் த ஹார்ட் வரைக்கும் அதான் இருக்கும். நல்ல சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு, நான் எனது அப்படின்ற அந்த அகங்காரத்தில் வேற, அறியாமையில் வேற இருந்து பண்ணி பழகிட்டோம். அப்படி இருக்கிற நமக்கு திடீர்னு பக்தி, கிருஷ்ணா தான் சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட், அவங்க தான் சுப்ரீம் என்ஜாய், நம்ம அவங்களுக்கு நித்திய சேவகன் அப்படின்போது ஆரம்பத்தில் மனசு வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இறுதியில் என்ன ஆகும்? அது நமக்கு அமிர்தமாக இருக்கும். சரிங்களா? இது வந்து ரியலைஸ் பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக வந்து தெரிய வரும். ஆரம்பத்தில் சாண்டிங் பண்ணும்போது அப்படியே லேசியாக இருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆகும்? சாண்டிங் பண்ணாமல் இருக்க முடியாது. பீட்ஸ் எப்பயும் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அந்த நிலைக்கு வந்துடுவோம். தன்னுணர்வுக்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம், சரிங்களா? அது வந்து சாத்விக குணம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இங்கே வந்துட்டு புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் படுகிறதோ புலனின்ப பொருட்கள், குலோப் ஜாமுன் நம்பர். குலோப் ஜாமுன்றது புலனின்ப பொருள். நம்மக்கிட்ட புலன் இருக்கு. சரிங்களா? ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும், இது எப்பயும் சொல்கிற எக்ஸாம்பிள் தான். அன்லிமிட்டடாக சாப்பிட்லாம்ப்பா, எவ்வளோ வேணாலும் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை அனுப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணுவோம்? ஆரம்பத்தில் அப்படியே அமிர்தமாக இருக்கும். 1 2 3 4 எடுத்து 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 அப்படியே சாப்பிட்ருவோம். சரியா? அதுக்கப்புறம் என்ன ஆகும்? இறுதியில் விஷமாகும். அதே புலனின்பம் என்ன பண்ணிடுது நம்மள? இன்டைஜஷனில் கொண்டு வந்துடும், சுகர் ஏறிடும், சிரமப்பட்டுட்டு இருப்போம். கரெக்டா? அப்போ புலனின்பம் அனுபவிக்கும் போது ஆரம்பத்தில் அமிர்தமாக இருக்கும். ஆனால் அது நம்மளை என்ன பண்ணுது? விஷம்னு என்ன? பிறப்பிறப்பு விஷம் நம்ம சிக்கிக்க வைக்கும். இது சும்மா ஒரு சாப்பாடுன்றதுனால நம்ம வந்து குலோப் ஜாமுன் சாப்பிட்றோம். ஆரம்பத்தில் ஆசையாக இருக்கும், அப்புறம் வந்து சுகர் ஏறிடும், அது சொல்லலாம். ஆனால் புலனின்ப விஷயங்கள் எல்லாமே ஆரம்பத்தில் நம்ம என்ஜாய் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக அதை என்ஜாய் பண்ணுவோம். ஆனால் அதுவே நம்மளை என்ன பண்ணுது? பந்தப்படுத்துறது, நம்மளுக்கு விஷமாகி நம்மள இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிளில் வச்சிருக்கிறது. இன்னொன்று கிருஷ்ணா கிட்டேருந்து பிரிச்சிடும் நம்மளுக்கு. அது ரொம்ப பெரிய சிரமம் இல்லையா? ஸோ இது வந்து ரஜோகுணத்தின் தன்மையாக நம்ம வந்து பார்க்குறோம். தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கம். இவங்களது வந்துட்டு சுத்தமாக வந்து என்னென்னா இக்னரன்ஸ் தான். சரிங்களா? ஆரம்பத்துலேயும் இது இல்லை, தெளிவில்லை, கடைசிலையும் இல்லை. எப்பயுமே அதனால் இதில் எதுலேயுமே இவங்க வந்து இன்ட்ரெஸ்டடாக இல்லாததுனால, சந்தோஷத்தை பார்க்க முடியாதனால எப்பயுமே என்னென்னா உறக்கம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு அமைதியை தரும். சரிங்களா? எப்பயும் எல்லாரையும் குறை சொல்லிக்கிட்டு, பொறாமைப்பட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப நிறைய நல்லதுலேயும் கெட்டதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அந்த தூங்குற நேரம் தான் அவங்களுக்கு கொஞ்சம் அமைதியை தரும். அதனால் எப்பயுமே நிறைய தூங்குறதுக்கு அவங்க வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த விஷயங்கள்லேருந்து விலகி இருக்கணுன்றதுக்காகவே. சரிங்களா? அடுத்தவங்க சந்தோஷமாக இருந்தால் இன்னும் பிடிக்காது. அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க. சரிங்களா? ஸோ உறக்கம், சோம்பல், ஒத்தி போகிறது, மாயையினால் வருகின்ற சுகம் வந்து தமோகுணத்தின் சுகமாக பார்க்குறோம் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ நம்ம வந்து சாத்விக குணத்தில் நம்ம இருக்கணும். அதுதான். ஆரம்பத்தில் பக்தி பாதைன்றது கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் விட்டுறக்கூடாது. மன உறுதி, சாத்விக குணத்தில் இருக்கிற மன உறுதியோட ஸ்திரமா நான் பண்ணுவேன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி, அப்போ பகவானே நமக்கு அனுகிரகம் பண்ணி அதுக்கப்புறம் அதே அமிர்தமாக நமக்கு அமைஞ்சிடும். அமிர்தம்ன்றது என்ன? பகவான்கிட்ட பக்தி பண்ணுறதை நம்ம ரியலைஸ் பண்ணுவோம். சரிங்களா? அதுதான். நான் வந்து சாத்விக குணத்து எல்லாமே பக்தி மார்க்கமாக சொல்கிறேன். ஏன்னா சாத்விக குணத்துக்கு உள்ள வந்துட்டோனாலே பக்திக்கு நம்ம உயர்த்திக்கணும். சரியா? அதுதான். ஸோ இதுதான் நம்ம இங்கே பார்க்கறது. 18.40 ஸ்லோகத்தில், இவ்வுலகிலோ உயர் லோகத்தில் உள்ள தேவர்களின் மத்தியிலோ ஜட இயற்கையிலிருந்து பிறந்த இந்த 3 குணங்களிலிருந்து விடுபட்டவர்கள் எவரும் இல்லை. நம்ம மட்டும் இல்லை, நமக்கு மேல் ஃப்ளோரில் இருக்காங்களே தேவர்கள், அவங்களாம என்ன பண்ணியிருக்காங்க? இந்த 3 குணத்தோட தாக்கத்தில் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆனால் அவங்களுக்கு தெரியும்,
ரஜோகுணம் தமோகுணம் தவறுன்னு சொல்லி எப்பயுமே பகவான்கிட்ட பக்தி பண்ணுற ஒரு நிலையில் அவங்க வந்து உயர்ந்திருப்பாங்க. உடனே கம்பேர் பண்ணிக்கூடாது, சரியா? அவங்க வந்து எப்பயுமே பகவானுக்கு ஒபீடியண்ட்டாக இருப்பாங்க. குரு சொல்கிறது தான் கேட்பாங்க. இப்போ இந்திரனுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா உடனே அவங்க முடிவெடுக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, குரு கிட்ட போவாங்க, அப்புறம் பிரம்மா கிட்ட போவாங்க, ப அப்புறம் எல்லாருமே சேர்ந்து பகவான்கிட்ட போவாங்க. பகவான் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே செய்வாங்க, ஒழுக்கமாக, ஒபீடியண்ட்டாக. சரிங்களா? அதனால தான் எப்பயுமே தேவர்கள் அசுரர்கள் சண்டையில் பகவான் வந்து தேவர்களுக்கு தான் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இதுதான் காரணம். எப்பயுமே ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு வந்துச்சுன்னா அதை வந்து நம்மளா வந்துட்டு ஏதோ ஒன்று மென்டல் ஸ்பெகுலேஷன் பண்ணி சரி பண்ணுறதில்ல. குரு கிட்ட கேட்டு, அவங்க அதுக்கப்புறம் அவங்களோட முன்னாடி உள்ளவங்க கிட்ட கேட்டு, சரிங்களா? பகவானோட உபதேசத்தை அப்படியே எடுத்துக்கிறவங்க பகவானோட ஆர்டர் அப்படியே எடுத்துக்கிட்டு செயல்படுவாங்க. அது வந்து தேவர்களோட இயல்பு. சாத்விக குணத்தில் இருப்பாங்க. அதே அசுரர்கள் என்னன்னா எல்லாரையும் அடக்கி ஆளணும் அப்படின்ற ஒரு நிலையில் இருப்பாங்க. பகவான் சொல்கிறதையும் எடுத்துக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அந்த வகையில் தான், அதனால தான் எப்பயுமே இந்த சண்டை அப்படின்னு வரும்போது தேவர்களுக்கு பகவான் வந்து அனுகிரகம் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்குறோம், சரிங்களா? ஸோ அதனால் தேவர்களை நம்ம வந்து இங்கே நம்ம ஸ்லோகம் படிக்கிறோம். ஜட இயற்கையிலேருந்து பிறந்த இந்த 3 குணங்கள்லேருந்து விடுபட்டவர்கள் எவரும் இல்லை. இது என்னென்னா இந்த 14 பிளானட்டரி சிஸ்டத்தில் யார் இருந்தாலும் இந்த 3 குணத்தில் சம்மந்தப்பட்டு தான் இருப்போம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அதனால் நம்ம மட்டும் இல்லை, தேவர்களும். ஆனால் தேவர்கள் டு த எக்ஸ்டென்ட் சாத்விக குணம், சரிங்களா? அதனால் கம்பேர் பண்ணிக்கக்கூடாது உடனே. அதுக்கப்புறம் இங்கே வந்து என்ன ஸ்லோகம் இந்த இது வரைக்கும் நம்ம பார்த்துடலாம். பொருள் இருக்கின் முறைகளின் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம், சரிங்களா? ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம். 3 ஸ்லோகமும். 4 ஆசிரமங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிராமணன், சத்திரியன், வைஷ்யன், சூத்ரன் அப்படின்றத 4 ஆசிரமங்கள், சரிங்களா? அது வர்ண ஆசிரமம் அப்படின்னு இருக்கு, சரிங்களா? வர்ணம் அப்படின்றது பிராமணன், சத்திரியன், வைஷ்யன், சூத்ரன். ஆசிரமம் வந்து பிரம்மச்சரி, கிரகஸ்தா, வானப்பிரஸ்த, சன்னியாசி அப்படின்றது, சரிங்களா? ஸோ அந்த வகையில் பிராமணன் எப்படி எப்படி இருக்கணும், சத்திரியன் எப்படி இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து வைஷ்ய சூத்ரர்கள் அவங்களோட குவாலிட்டிஸ் என்னென்ன அப்படின்றத இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு பிராமணன் அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா அமைதி, இந்த 9 குணமும் அவங்ககிட்ட இருக்கணும், சரிங்களா? அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறியும் திறன், அதுக்கப்புறம் ஆதிக்கம். இதெல்லாம் வந்து இருக்கிற இந்த 9 குணமும் யார்கிட்ட இருக்கும், பிராமணர்கள்கிட்ட இருக்கும். இதெல்லாம் இருக்கிறவங்க பிராமணன். சாத்விக குணத்தில் இருக்கிறவங்க பிராமணன் அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அதே வந்து சத்திரியன் எப்படி இருப்பாங்கன்னா சூரத்தனம், அந்த வலிமை, மன உறுதி, வளமை, அவங்ககிட்ட எல்லாம் இந்த ஆப்புலன்ஸ்லாம் இருக்கும். போரில் தைரியத்தோடு அவங்க வந்து பங்கெடுக்கணும். கொடை, அதாவது நிறைய சேரிட்டி, ஆளும் தன்மை, இதெல்லாம் வந்து சத்திரியர்களோட சுபாவமான செயல்கள், ரஜகுணத்தின் செயல்கள்னு பார்க்குறோம். அதே வந்து வைஷ்யர்கள் அப்படின்றவங்க விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறது வைஷ்யர்களோட இயல்பு. இவங்க வந்து ரஜோகுணமும் தமோகுணமும் கலந்துருப்பாங்க, சரிங்களா? 3 குணம் இருக்கா, அதில் வந்து சாத்விக குணத்தில் இருந்து வர செயல்கள், அதை அந்த நிலையில் இருக்கிறவங்க பிராமணர்கள். சத்திரியர்கள் வந்து அவங்ககிட்ட உள்ள செயல்கள்லாம் தமோகுணத்தின் ரஜோகுணம் அடிப்படையில் இருக்கும். அதே வைஷ்யர்களுக்கு வந்து ரஜோகுணமும் தமோகுணமும் கலந்துருப்பாங்க. அவங்களாம் யாருன்னா இந்த ட்ரேடு பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் உழைப்பாளிகளான சூத்ரர்கள் அவங்க வந்து அவங்களோடது என்ன அப்படின்னா இந்த தமோகுணத்தின் சுபாவத்தில் அவங்க வந்து இருப்பாங்க, சரிங்களா? இவங்க 3 பேருக்கும் கீழே அவங்களோட வாழ்க்கை வந்து இருக்கும். இவங்களோட கைடன்ஸில் தான் அவங்க இருப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். வைஷ்யர்களும் சூத்ரர்களும் சத்திரியர்களோட கண்ட்ரோலில் இருப்பாங்க. சத்திரியன் குருவோட கண்ட்ரோலில் இருப்பாங்க. கண்ட்ரோல்னு நான் கைடன்ஸில் இருப்பாங்கன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ சத்திரியன்றவங்க குரு சொல்லி கேட்பாங்க, வைஷ்யர்கள் சூத்ரர்கள்ன்றவங்க அரசர் சொல்லி கேட்பாங்க. அதுதான் நம்ம பார்க்குறோம். இவங்க 3 பேரும் வந்து எப்படிப்பட்ட குணத்தில் இருப்பாங்கன்னா பிராமணர்கள் வந்து சத்துவகுணம், சத்திரியர்கள் வந்து ரஜோகுணம், அதே வந்து வைஷ்யர்கள் ரஜோகுணம் தமோகுணம் கலந்துருக்கும் அவங்களோட செயல்கள். சூத்ரர்களோட செயல்கள் வந்து தமோகுணம் உச்சமாக இருக்கும், சரிங்களா? இதுதான் நம்ம வந்து பார்க்குறது. ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கு நம்ம பார்த்த ஸ்லோகங்கள். பகவானோட அனுகிரகத்தில் நம்ம வந்து 44 ஸ்லோகம் வரைக்கும் முடிச்சிருக்கிறோம். 45 ஸ்லோகத்துலேருந்து நம்ம நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனபியோ வைஷ்ணவியோ நம அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய் ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் எல்லாருக்கும். யாருக்கும் ரிலேஷன் ஷேரிங்ஸ் இருந்தது அப்படின்னா அவசியம் சொல்லணும். எதுவும் தவறுகள் இருந்தாலும் கரெக்ட் பண்ணணும். அது மாதிரி உங்களோட அனுபவங்களையும்